तमः हरे कृष्ण रुचे अर्थं अर्थं यत् यत् प्रतीयेत न प्रतीयेत चात्मनि आत्मनो मायां यथा तमः। हरे कृष्णा गुड ஸோ இன்னைக்கு கிளம்புறவங்க எல்லாரும் ஹாப்பி ஜர்னி, விருந்தாவன் நல்லா பார்த்துட்டு சேவை செஞ்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஹரே Thank you கிருஷ்ணா. so much, Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna ma. Hare Krishna. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna, Radhika Mataji. ஹரே கிருஷ்ணா. Hare Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூப்பரா தரிசனம் பண்ணிட்டு வாங்க மாதாஜி, எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. கண்டிப்பா. Hare Krishna. வீட்ல என்னமா பஜன் போதா வீட்ல பேக்ரவுண்ட்ல? பேக்ரவுண்ட்ல இல்ல மேம், அந்த இது மார்னிங் மங்களார்த்தி ஆன் பண்ணுவேன்ல, அது ஆஃப் பண்றது இல்ல. சோ எல்லாரும் ஓடும், மாயாப்பூர், விருந்தாவன் எல்லாமே. பட் ரொம்ப கேக்குதா லவுடா? கேக்குது மாதாஜி. உங்களுக்கு எனக்கு தெரியாது, எனக்கு கேக்குது. கேக்குது. அந்த தாளம் வாசிக்கிற சவுண்ட் நல்லா கேட்கும். நல்லா கேக்குது. ஓகே ஓகே. இப்போ விருந்தாவன் போயிட்டு இருக்கு, அது அப்படியே விட்டுருவேன் இப்போதான். ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். தேங்க்யூ மேம், தேங்க்யூ. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां बहवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासुदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। ஸோ மல்லிகா மாதாஜி, உங்களோட ஃப்ரைடே கிளாஸ் இந்த ஃப்ரைடே நெக்ஸ்ட் ஃப்ரைடே என்ன பண்ணுங்க, மோகன்தாஸ் பிரபுஜியோட பேசி அவரை 1 hour மட்டும் எடுக்க சொல்லுங்க. உங்க லிங்க்கும் போஸ்டுக்கையும் அவருக்கு கொடுத்துருங்க, சரிங்களா? ஏன்னா டிவோட்டிஸ் வந்து 18 days முடிச்சு வந்தவங்க வந்து உங்களுக்கு நடுவுல கிளாஸ் இல்லாம போயிட்டா அவங்கள இன்னொரு இதுக்கு அனுப்புனாலும் அவங்க வந்து they will get confused. ஓகே, அதனால வந்து நீங்க அவர்கிட்ட பேசி நான் சொன்னேன்னு சொல்லி நீங்க இது பண்ணிடுங்க. ஐ திங்க் மோஸ்ட்லி லலிதா மாதாஜி உங்களுக்கு சொல்லி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னாங்க மாதாஜி. நேத்து அவங்க வேற விஷயமா பேசும்பொழுது அது சட்ட ஞாபகம் வந்தது. அதனால வந்து நான் அவங்க கிட்ட உங்களுக்கு சொல்ல சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நானும் உங்களுக்கு ஒரு வேர்ட் சொல்லிடுறேன். ஓகேங்களா? வேற யாருது கிளாஸஸ் அப்படின்னு அட்வான்ஸ்ல இருக்கக்கூடிய கிளாஸஸ் எல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. 1 week நீங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு கூட நீங்க வரலாம். உஷா மாதாஜி கிளாஸஸ் வந்து ஃபைன். ஐ திங்க் டிவோட்டிஸ் ஒன்னும் பிரச்சனை இருக்காது. எனக்கு தெரிஞ்சு 18 daysல இருந்து வந்தவங்க மட்டும்தான். இல்லன்னா தாரணி மாதாஜி எடுக்கிற மாதிரி இருந்தா கூட கொடுங்க. சோ தாரணி மாதாஜியை நல்லா கான்டாக்ட் பண்ண முடியாது மாதாஜி. அவங்க வந்து நீங்க மெசேஜ் வைங்க போறோம். வாட்ஸ்அப் நம்ம குரூப்லயே நீங்க மெசேஜ் வைங்க, வச்சீங்கன்னாக்கா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க இன்னும் சிம்பிளா வந்து எடுத்துருவாங்க. ஸோ நீங்க எங்க விட்டுருக்கீங்கன்றத வந்து சொன்னீங்கன்னா she will prepare. ஏன்னா ஃப்ரைடே அவங்களுக்கு ஈவினிங் எதுவும் இருக்காது கிளாஸ். ஒரு 1 hour மட்டும் ஒரு 5-6 ஸ்லோகம் எடுத்தா கூட போதும். லெட்டர் எங்கேஜ், அவ்வளவுதான். அந்த பிறகு அதனால வந்து நீங்க 2 வாரம் இல்லைன்னா நியூவா வந்தவங்களுக்கு மறுபடியும் புதுசா எடுக்கணுமா? நம்ம ஒரு சாப்டர் முடிச்சிருக்கிறேன். அப்படிங்களா? அவங்கள செகண்ட் சாப்டர்ல இருந்து அவங்களுக்கு கிளாஸ்ல நான் எடுக்கிறேன்னு சொல்லிடுங்க, அனௌன்ஸ் பண்ணிடுங்க. அது மட்டும் நீங்க சொல்லிடுங்க நீங்க, சரிங்களா? சரி. ஆஃப்டர் 18 chapters முடிஞ்ச பிறகு ஒரு ரிவிஷன் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு நாள் வந்து ஒரு சாப்டர் எடுத்துட்டு ரிவிஷன் பண்ணி அவங்களுக்கு முடிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எனக்கு தெரிஞ்சு தாரணி மாதாஜி வில் பி த பெஸ்ட் சாய்ஸ். கேளுங்க. அவங்க எனிவே 18 days முடிஞ்சு இருப்பாங்க. ஸோ ஷீ கேன் டேக் இட் அப். அவங்களுக்கு அப்படி ஒன்றும் லோடு இருக்காது இல்லையா? அதுக்கப்புறம் இந்த கௌர பூர்ணிமாவுக்கு வந்து இது கான்டெக்ட் எல்லாம் இருக்காது, கண்டெஸ்ட் எல்லாம் பண்றாங்க. ஸோ அதுக்கான இதெல்லாமே வந்து சேனையில போட்டிருக்கேன். எல்லா டீச்சர்ஸ் அட்மின்ஸ் எல்லாம் எடுத்து
ஸோ யாரெல்லாம் எந்த டிவோட்டிஸ் அடல்ட்டுக்கு கூட கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு யூத் லெவல்ல இருக்கிறவங்கள வந்து இன்வால்வ் பண்ணி பண்ணுங்க. நம்மளாம் வயசான பிறகு நம்ம என்ன பண்ண போறோம் இல்லையா? இல்லைன்னா எல்லாம் ஒரு செஷன் ஏதாவது கொடுக்கணும்னாலும் நீங்க ரெடி பண்ணி அழகா நீங்க கொடுக்கலாம். தமிழ் டிவோட்டிஸ்க்கு அதாவது டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த ஆப்ஷன் அப்படின்னா நீங்க எந்த ப்ரோக்ராம் பண்றதுக்கு அந்த டிவோட்டியும் வரலன்னா நமக்கு ஒரு 45 மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த 45 மினிட்ஸ்ல யூ கேன் ஸ்பீக். இப்போ நம்ம சர்வபௌம் பட்டாச்சாரியாவுக்கும் ராமானந்த ராய்க்கு நடுவுல நடந்த உரையாடல், அதே மாதிரி வந்து ராமானந்த ராய் இல்ல சைத்தன்ய மகாபிரபுக்கும், அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபுக்கும் ராமானந்த ராய்க்கு நடுவுல நடந்த உரையாடல், இதை வந்து நீங்க ஒரு செஷனா கூட கொடுக்கலாம். ஓகே, ஏன்னா மகாபிரபு பத்தி சொல்றதுனால அவர் எப்படி வந்து அதை வந்து ஒரு ஃபேஸா வந்து எடுத்துட்டு போனார் அப்படிங்கறது வந்து ஒரு பிபிடி மூலியமா ரெடி பண்ணி டீச்சர் நீங்க எந்த டீச்சர் வேணாலும் இதுக்கு வந்து தயார் பண்ணிட்டு எனக்கு சொன்னீங்கன்னாக்கா நீங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி ஐ வாண்ட் டு கிவ் அ செஷன் ஆன் திஸ் அப்படின்றத வந்து நீங்க தமிழ்ல எடுக்கவும், ஆனா இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வந்து கண்டிப்பா பண்ணணும். ஓகே, ஸோ சம்படி ஏன்னா எல்லா லாங்குவேஜஸுமே அங்கே ஜாயின் ஆவாங்க. அதனால வந்து இங்கிலீஷ் வந்து கண்டிப்பா டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். ஸோ இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வேணா நான் பண்றேன். ஸோ நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்றதை வந்து தமிழ்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க. இஃப் வி கேன் டிரான்ஸ்லேட் தட் ஆல்சோ இன் டு த இங்கிலீஷ் அண்ட் தென் வி கேன் ஸ்பீக். சரிங்களா? ஸோ யாருக்குன்னா கொடுக்கணும், உஷா மாதாஜி இருக்கீங்க, மல்லிகா மாதாஜி இருக்கீங்க. ஓகே, ஸோ ஆல் டீச்சர்ஸ் இது ஓப்பன். அப்படின்னா எந்த கான்டெக்ட்மே நம்ம வந்து எதுலையுமே இந்த குவிஸ் அதுலலாம் நம்ம போகாம நம்ம டிவோட்டிஸ் யாருமே இல்லைன்னா தட் இஸ் த லாஸ்ட் சான்ஸ். அதனால வந்து வீல் செல்வம் பிரபுக்கும் சொல்லுங்க. ஸோ லெட் ஹிம் ஆல்சோ ஸ்டார்ட். ஓகேங்களா? இந்த இது ஹரே கிருஷ்ணா. இல்லைன்னா யாருமே முடியலைன்னா ராதிகா மாதாஜியை வந்து இங்கிலீஷ்ல வந்து பண்ண சொல்லிட்டோம் டைரக்டா. ஓகே, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 34வது படிக்கிறோம். அதான் 36 5 வரைக்கும் முடிச்சோம்னு நினைக்கிறேன். மாதாஜி 39 மாதாஜி 38 மாதாஜி அது வரைக்கும் முடிச்சிட்டோமா? முடிச்சாச்சு. நான் நீங்க எல்லாரும் படிச்சீங்க, ஆனா நான் சொல்ல முடிக்கல, அது மட்டும் எனக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜிக்கு தான் சவுண்ட். ஹரே கிருஷ்ணா. இல்ல இன்னும் மீனிங் சொல்லல மாதாஜி, அது சொல்ல வந்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே, எந்த இதுக்கு மீனிங் சொல்லல மாதாஜி? 38க்கு தான் இப்ப சொல்லணும் மாதாஜி. இல்ல எனக்கு தெரிஞ்சு இன்னும் நிறையவே சொல்ல வேண்டியிருக்கு. இல்ல இன்னும் சொல்லணும். ஒரே நிமிஷம் மாதாஜி. 34ல இருந்து சொல்லணும் மாதாஜி. கரெக்ட். 34. ஆமா படிச்சிட்டோம் ஃபுல்லா. நீங்க 34ல இருந்து சொல்லணும். ஆமா கண்டிப்பா. ஆமா மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. நாம இப்ப 34 33 சொல்லணும். 33ல இருந்தே ஆரம்பிக்கணும். குறிச்சிருக்கேன். 33ல இருந்தே சொல்லணும். 33ல இருந்தே சொல்லணும். 19:2ன்னு குறிச்சிருக்கேன் நானும் தான், எல்லாரும் குறிச்சிருக்கோம். இல்ல அது நான் சொன்னேன். அதாவது உன்னில் வந்து வேறுபட்டவர்கள் கிடையாது. ஏன்னா 2 பேருமே ஜீவ தத்துவம். அதனால நீ அவங்கள வந்து அதாவது பிரம்மர் சொல்வார். தேவேந்திரனும் ஜீவ தத்துவம் தான், நீயும் ஜீவ தத்துவம் தான் அப்படிங்கறது வந்து சொல்வார். அது வந்து சிம்பிள் தான். 33 படிச்சோம் நம்ம. படிச்சாச்சு, எல்லாமே படிச்சாச்சு. மகாராஜ கிருதஹஸ்மின் சம்சிந்தாம் நிசாம் யாஷ்மத் வச ஆத்ருத் ஆத்மா யத்யாதோ தெய்வஹதம் து நு கர்த்தும் மனோ அதிருஷ்டம் விஷதே தமோ அந்தம். சுமா வேண்டாம், அஸ்மின் இதில், மகாராஜ ஓ மன்னனே, கிருதா செய்வாயாக, ஸ்ம கடந்த காலத்தில் செய்தபடி, சிந்தாம் மனதின் கொந்தளிப்பு, நிசாமய கருதுவாயாக, அஸ்மத் எனது, வசக வார்த்தைகள், ஆத்ருத ஆத்ம மிகவும் மரியாதைக்குரிய, எத் ஏனென்றால், தியாயத ஆழ்ந்து சிந்திப்பவனின், தெய்வஹதம் தெய்வ செயலால் தடை செய்யப்பட்டது, நூ உறுதியாக, கர்த்தும் செய்வதற்கு, மனக மனம், ஆதிருஷ்டம் மிகுந்த சினம், விசதே நுழைதல், தம இருள், அந்தம் அடர்ந்த. அன்பிற்குரிய அரசனே, விதியின் செயலால் நீ செய்த வேள்விகள் தடைப்பட்டன. தட் மீன்ஸ் இட் இஸ் ஆல்ரெடி இவ்வளவுதான் இவங்க பண்ணணும், ஒருத்தருக்கு ஒரு கோட்டா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஈஷாவாசியம் பிரின்சிபல் பிரகாரம்
அந்த கோட்டானால நமக்கு ஏதாவது ஒண்ணு செய்யறதுக்கு வந்து தடைகள் வருதுன்னா அதை நாம அப்படியே ஏத்துக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நீ அதனால் நீ மனக்கவலையோ கொந்தளிப்போ அடைய வேண்டாம். ஏன்னா பிரம்மரே வந்துட்டார் இல்லையா? சோ அவரே இறங்கி வந்திருக்காருன்னா இவருடைய பக்தி இதெல்லாமே வந்து மேன்மையான தூய பக்தி நிலையில இருக்கார் இவர்ன்றது வந்து தெரியும். சோ எனது வார்த்தைகள் தகுந்த மரியாதையுடன் எடுத்துக்கொள்வாயாக அப்படின்னா அதாவது ரைட்டா புரிஞ்சுக்கணும்ன்றத வந்து சொல்றாரு. அதனால நீ செய்த வேள்விகள் வந்து தடைப்பட்டன அப்படிங்கறது வந்து நம்ம அதை நெகட்டிவா எடுத்துக்க கூடாது. சில பேர் அது நம்ம பேசி பேசி பழக்கம் இல்லையா? அந்த மாதிரி வரும்பொழுது நம்ம ஒருத்தர் வந்து செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து அவங்களுக்கு முன்னேற்றம் போகலைன்னா அவ்வளவுதான் உனக்கு வாச்சுது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு மனசு வருத்தப்படும். ஆனா இது இத்தனைதான் நமக்கு பிராப்தம் கிடைச்சிருக்குன்றது அந்த மனநிறைவை நீ ஏத்துக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க ஏத்துப்பாங்க. எந்த ஒரு சம்பாஷையுமே நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்ற விதத்துலதான் இருக்கு. நம்ம மனசுல அந்த பாவம் கொண்டு அவங்களுக்கு அந்த விதத்துல எடுத்துரைக்கணும். அப்போ நம்ம அதை வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்க வந்து தவறா ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதே ஒரு சரியான ஒரு செயலை கூட நம்ம சொல்லக்கூடிய விதத்துல வந்து தவறா சொன்னோம்னா கண்டிப்பா வந்து அவங்க தவறுதலாக தான் நம்மளை புரிஞ்சுப்பாங்க. அதனால இந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து மிக மிக முக்கியமானது. அதனால இங்க மேலும் அதாவது அந்த வார்த்தைகளுடைய இன்டென்ஷன் என்ன அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல பிரம்மதேவர் வந்து சொல்றார் இல்லையா? எனது வார்த்தைகளை அப்படின்னா தகுந்த மரியாதையுடன் எடுத்துக்கொள்வாயாக அப்படின்னா நான் எந்த நோக்கத்தோடு உனக்கு நான் எடுத்துரைக்கிறேன்றத வந்து நீ கரெக்டா புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. விதியின் செயலால் இந்த மாதிரிதான் நம்ம புரிஞ்சுக்காம போய் தான் நிறைய உறவு முறைகள்ல நாம வந்து விரிசலை ஏற்படுத்திக்கிறோம். சோ விதியின் செயலினால் ஏதாவது நேர்ந்தது என்றால் அதற்கு நாம் வருத்தப்படக்கூடாது. அப்படின்னா இந்த இடத்துல பிறப்பு என்று வரும்பொழுது நாம் எவ்வளவு சந்தோஷப்படுறோம், மரணம் என்று வரும்பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது இல்லையா? சோ ஆனா இங்கே பிறந்தவர்கள் எல்லோரும் ஒரு நாள் மரணிக்க வேண்டும் என்பது விதி இல்லையா? அது தவிர்க்க முடியாது. சோ இது தற்காலிகமான உலகத்துல யாருமே நித்தியமா வாழ முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அதை நாம அவ்வாறு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும்பொழுது அப்போ அதாவது இங்கிருந்து சென்றவர்களை நம்பி நாம வருத்தப்பட மாட்டோம். அவர்களுடைய அசோசியேஷன் அன்பு இல்லை, அதாவது அதை நம்ம மிஸ் பண்ணுவோமே ஒழிய அதை தவிர்த்து அவர் போயிட்டாரே அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு வருத்தப்பட மாட்டோம். ஏனென்றால் அவர் இன்று சென்றால் நாளை நாம் செல்ல போகின்றோம் என்பது அந்த கருத்து நமக்கு தெரியும் இல்லையா? வெறும் காலம் மட்டும்தான் வேறுபட்டதே தவிர எல்லாம் ஒரு நாள் வந்து செல்ல வேண்டியதுதான் இல்லையா? ஒரு ட்ரம் நிறைய அரிசி இருந்தா எவ்வாறு மேல இருக்கக்கூடிய அரிசி இன்னைக்கு உணவாகுமோ ஒரு நாள் கீழே இருக்கக்கூடிய அரிசியும் உணவாகத்தான் போகிறது என்பது கண்டிப்பா நமக்கு தெரியும் இல்லையா? அத அந்தந்த விதத்திலேயே நாம எடுத்துக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதனை மாற்றியே தீர வேண்டும். மேலும் மேலும் நாம் முயன்றால் அப்படின்னா ஒன்று தடை ஆயிண்டே இருக்குன்னா அதை நாம மீண்டும் மீண்டும் வந்து முயற்சி செய்ய வேண்டாம் இல்லையா? அப்படின்னா ஒரு முறை செஞ்சா தட் இஸ் ரீடு. அதை வந்து 4-5 முறை செஞ்சும் அது நடக்கலைன்னா அந்த வழி வந்து நமக்கு வழங்கப்படலை அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். அதனால நாம எதையுமே நாம அடையணும் அப்படிங்கறத வந்து நினைக்க வேண்டாம். எது நமக்கு அடையப்படுகிறதோ அதை நம்ம ஏத்துக்கிறதுக்கு பழகும். இந்த பக்குவத்துக்கு வந்தாலே பாதி நமக்கு துன்பங்கள் இல்லாமலே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. ஸோ மியூட்ல இருங்கோ. ஐ அண்டர்ஸ்டாண்ட் உங்க வீட்டுல நீங்க பதில் சொல்லணும்னு, பட் இருந்தாலும் ஸோ ப்ளீஸ் பி ஆன் த மியூட். ஸோ அதனை மாற்றியே தீர வேண்டும். மறுபடியும் அன்மியூட் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. மல்லிகை மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க. தீர வேண்டும் என்றே மேலும் மேலும் நான் முயன்றால் உலகியர் சிந்தனை என்னும் அடர்ந்த இருட்பிரதேசத்தில் நாம் வெகு தூரம் சென்று விடுவோம் இல்லையா? அதாவது நம்ம இதை அடைஞ்சே தீரணும்ன்ற போது நம்ம அந்த பண்புல நமக்கு என்ன, எதனால நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்ற உறுதி வருது சொல்லுங்க. ஆசைதான் மெயின் காரணம் இல்லையா? ஒன்றின் மீது நம்ம கொள்ளக்கூடிய ஆசை அது அப்படியே மனசுல வந்து அது நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலுமே அடம் பிடிச்சு நம்ம செய்யறோம் இல்லையா? அந்த அடமே வந்து நல்ல கேரக்டர் கிடையாது, நல்ல ஒரு சுபாவமே கிடையாது. அடம் பண்றது வந்து குட் காஸ்க்காக நம்ம வந்து திடமாக செய்யறது வேற. ஆனா
நமக்கு பிடிச்சதை வந்து நாம் செய்தே ஆகணும்னு நினைக்கிறது வேற. அதுதான் அடமென்சி இல்லையா, பிடிவாத குணம். அது அஜ்ஞானத்தினுடைய குணம் அது இல்லையா. அந்த அஜ்ஞானத்தினுடைய குணம் வந்து ஒருடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பா எடுத்து செல்லாது. அதனால எந்த செயலிலே இருக்கட்டும் அடம் பிடிக்கவே கூடாது. ஆனா திடமான மனதோட ஒரு காரியத்துல இறங்குறது வேற, அடம்பிடிச்சு செய்யறது வேற. சோ அந்த காரியத்தினுடைய நோக்கம் என்ன, அதனால என்ன இது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுண்டு இங்க திடமாக செய்யக்கூடியது என்ன, பக்தி உணர்வுல மட்டும்தான் நாம வந்து பக்தியை செலுத்தணுன்றதுலதான் நம்ம உறுதியா இருக்கணும். அது ஒண்ணுத்துக்கு தான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா அதனுடைய இன்டென்ஷன் வந்து இறைவனுக்கு வெறுமனே கேவல பக்தி அப்படிங்கிற மனசை நாம வளர்த்துக்கணும். ஆனா அடர்ந்த இந்த மாதிரி இப்போ இந்த யக்னத்தை முடிக்கலன்னு சொல்லிட்டு இப்போ 2 வாட்டி இந்திரன் வந்து அந்த குதிரையை கவர்ந்து சென்றான் இல்லையா. ஆனாலும் மீண்டும் வந்து அவனை விட்டு விட்டான். 3வது வாட்டியும் போயிட்டு அவனை கொன்னுட்டே அந்த குதிரையை எடுத்துட்டு வரணும்னா, சோ இங்கே ஒரு தேவரை வந்து அந்த காலகட்டத்துல வந்து தேவலோகம் வரைக்கும் சென்று, ஏன் அர்ஜுனன் கூட தேவலோகம் வரைக்கும் சென்று வந்திருக்கிறான் இல்லையா. சோ அந்த மாதிரி போர்ல போயிட்டு இந்திரனுக்கு சப்போர்ட்டா இருந்துட்டு வந்திருக்கான். அந்த மாதிரி அந்த காலகட்டங்கள்ல வந்து தேவர்களை எல்லாம் காணக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து மனிதர்கள் பெற்றிருந்தார்கள். சோ நமக்கு அந்த பாக்கியம் கிடையாது. ஏன்னா அவ்வளவு அதாவது இழிவான நிலையில இருக்கக்கூடியதுதான் இந்த கலியுகம். அல்ல நம்ம முன்னாடி தேவர்களே வந்தா கூட நம்ம அவங்க நிஜமாவே தேவர்களா இல்ல வேஷம் போட்டு வந்திருக்காங்களான்னு கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சுக்கணும். ஏன்னா நமக்கு அவர்கள் அந்த மாதிரி எல்லாம் தேவர்கள் கிடையாது அப்படிங்கிற நம்பிக்கை. தேவர்கள் இருந்திருந்தா நம்ம ஏன் இத்தனை நாள் இல்லாம இங்க வரல, 1000 கேள்விகள் கேட்போம் நம்ம இல்லையா. சோ கேட்க தெரியும்ன்ற அந்த தோரணை நம்ம கிட்ட நிறையவே உண்டு. மேலும் மேலும் நாம் முயன்றால் உலகிய சிந்தனை என்னும் அடர்ந்த இருட்பிரதேசத்தினுள் நாம் வெகு தூரம் சென்று விடுவோம். So adamantly will lead to the darkest region of ignorance actually. So adamantly விட்டுறணும். சில பேர் என்னதான் நீங்க சொல்லுங்களேன், அது நம்ம கிட்ட இருக்கு. ஈவன் ஐ ஹவ் ஆல்சோ சீன் நம்ம ஆன்மீகத்திலேயே இருக்கக்கூடிய நம்ம சாது சங்கத்திலேயே நான் அதை பாக்குறேன் இல்லையா. அதாவது அந்த அசோசியேஷன்லயே பாக்குறேன். சில பேர் செய்யக்கூடிய செயல்கள் இது செய்ய வேண்டாம் அப்படின்னு நான் அட்வைஸ் பண்ணியிருப்பேன். ஆனாலும் அவங்க அதை தான் செஞ்சிருப்பாங்க. சோ ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்களுடைய அடர்ந்த அஜ்ஞானத்தை வந்து நம்மளால என்னால கண்டிப்பா மாற்ற முடியாது இல்லையா. இறைவன்ட்ட வெறும் பிரார்த்தனைகளை மட்டும் தான் வைக்க முடியும். சோ நான் சொல்றேன்றேன். நான் எதுக்காக சொல்றேன்ற இன்டென்ஷன் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஆனா அந்த இன்டென்ஷன் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவங்க சொல்றது ரைட் அப்படிங்கிறத வந்து எடுத்துட்டு பண்ணுவாங்க. சோ அப்படி ஒரு நிலை. சொல்லக்கூடிய விஷயம் எதற்காக சொல்கிறார்கள், ஒரு ஆர்கனைசேஷன்ல நாம 4 பேரோட ஒத்து போகணும், அது எல்லாருக்குமே நன்மை பயக்கதா இருக்கணும், அப்படின்லாம் அந்த உணர்வுகள் நமக்கு இருக்கணும் இல்லையா. ஆனா நான் செய்யறதா ரைட் அப்படின்னு எடுத்துட்டு போனோம்னா அது வந்து கரெக்டாவே வராது. இறுதியில அந்த சேவை வந்து கடைசி வரைக்குமே எடுத்து செல்ல முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடும். ஏன்னா அவங்க எடுத்திருக்கக்கூடிய டிசிஷன்ஸ் அப்படி இருக்கும். யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. சோ செய்யட்டும்னு விட்டுடலாம். கடைசியில அவங்க அடம் பிடிக்கிற மாதிரி நம்ம அடம் பிடிக்க முடியாது இல்லையா. அதனால விட்டுட்டாக்கா அந்த செயலுடைய முடிவு, ஏன்னா டிஸ்கஷன் பண்ணாதான் அது எப்படி எடுத்துன்னு போறதுன்னு தெரியும். ஆனா ஒரு பிளான் வச்சுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான் வரும். இட் ஷுட் கோ ஆஸ் அ டீம் ஒர்க் இல்லையா. சோ சில நேரங்களில் மகான்களும் மாமுனிவர்கள் கூட வாழ்க்கையில் நேர்மான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இது அதாவது சங்கடம் என்பது வெறும் சாதாரண மக்களுக்கு மாத்திரம் கிடையாது. பக்தி உணர்வு கொண்டா நம்மளால நம்மளுக்கு சங்கடமே வராதுன்ட்டு எங்கேயும் உத்தரவாதமும் கிடையாது. இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். சங்கடம் என்பது நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நாம் அடைய பெறக்கூடியது. எல்லா தடைய கற்களுமே நாம் முந்தைய ஜென்மத்துல என்னெல்லாம் செய்தோன்றது அவங்கவுங்க செய்திருக்கக்கூடிய செயல்கள் வந்து அவங்கவுங்களுடைய கர்ம பலனா வரும். அதனால நான் செய்திருக்க கர்ம பலன் மாதிரி மல்லிகா மாதா செய்திருப்பாங்கன்ட்டு கிடையாது. அவங்க ஈவன் இன்னும் நல்ல ஒரு கர்மங்களை செய்து இன்னும் என்னை விட இன்னும் மேன்மையான ஒரு நிலையை வந்து அவர் அடையலாம். சோ அந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் அடையிற மாதிரி இன்னொருத்தர் அடையணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் எல்லாமே நம்ம வச்சுக்கவே கூடாது. பக்தி பாதையில வரும்பொழுது பக்தியிலேயே நம்ம கம்பேரிசன் வரக்கூடாது. அவங்களுக்கு இவ்வளவு அருள் புரிஞ்சுட்டாங்க, நமக்கு அருளே இல்லையே இல்லையா. சோ இப்போ நீங்க மணிமேகலை மாதாஜி எல்லாம் இருக்காங்க, அவங்க ஆல்ரெடி பிருந்தாவனம் போய் வந்தாச்சு எப்பயோ. நம்ம இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சு நான் இப்பதான் போறேன் இப்படிலாம் நம்ம கம்பேர் பண்ணிட்டு இருந்தா அது மிக தவறானது இல்லையா. அதாவது என்னுடைய கர்ம பலன் வேற, அவங்களுடைய கர்ம பலன் ஆல்ரெடி அவங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும். அந்த பிரதேசத்திற்கு போகணும்ன்ற அந்த வாய்ப்பு வந்து கர்மங்கள் கழிக்கப்பட்டால் மட்டும்தான் செல்ல முடியும் இல்லையா. என்னோட கர்மங்கள் வந்து இன்னும் நிறைய இருந்திருக்கும். அதனாலதான் இன்னைக்கு நான் போகக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கடைசி வரைக்கும் அங்க போய் தரிசனம் பெற வரைக்கும் நம்ம கையில கிடையாது இல்லையா. எல்லாம் வல்ல இறைவன் நடத்தக்கூடிய செயல்கள்.
அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அதை ஏத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எடுத்துக்கணும். அதை விடுத்துட்டு அவங்களுக்கு இருந்தது நமக்கு இல்லையே, அதெல்லாம் ரூல்ட் அவுட். பௌதீகத்துல பண்ணா அது வந்து விரோதத்தை கொடுத்துடும். ஆன்மீகத்துல பண்ணோம்னா நம்ம செய்த புண்ணியங்கள், தெய்வீக காரியங்களுடைய அது எல்லாமே நம்ம இழந்துடுவோம், அபராதங்களாக ஆகிவிடும். அதனால்தான் ஒருத்தருடைய செயல்கள், அவங்க நல்ல சேவை செய்யறாங்களா இல்ல கெட்ட சேவை செய்யறாங்களா அப்படிங்கலாம் நம்ம அவங்க செய்யக்கூடிய சேவையில தவறுகளை கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் நாம விட்டுறணும். அந்த அந்த இதுக்கே போக வேண்டாம். ஸோ அந்த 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 பாதைக்கே போகாம எஸ் அவங்க செய்யறத செய்யட்டும், நல்லபடியா செய்யட்டும் அப்படிங்கிறத வந்து நாம விட்டு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மைக்கு வரணும் இல்லையா? ஸோ சாதுக்களுக்கு மட்டும் துன்பமே வராதா என்ன? கண்டிப்பா கிடையவே கிடையாது. அவங்க அவங்களுடைய கர்ம பலனை கிளியர் பண்ணிட்டாதான் நம்ம வந்து பக்தி பாதையில வந்து ஸ்திரத்தன்மையோட மேன்மையா செல்ல முடியும். அதனால சந்திக்க வேண்டி இருக்கும். அதனால டிவோட்டிஸ்க்கெல்லாம் கஷ்டமே வராதா? அதனால நம்ம எங்கேயுமே யாருக்குமே ப்ரீச் பண்ணக்கூடாது. சங்கடங்கள்ல வந்து நம்ம மேனேஜ் பண்ணி போறதுக்கான அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஆனா சங்கடத்தை முழுசுமே நம்மளால தவிர்த்திட முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் கருணை, அவர் நமக்கு என்ன கருணை புரியணும்னு நினைச்சாரோ அதை வச்சு நம்ம வந்து கிராஸ் பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து ஃபுல்லாவே கருணை இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சமா கருணை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க பாவத்தை பொறுத்து இல்லையா? அவங்க எவ்வாறு பக்தி தொண்டு புரிகிறார்கள் என்ற பாவத்தை பொறுத்து அவங்களுக்கு அந்த கருணை கிடைக்கும் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு இவ்வளவு கிடைச்சது, நமக்கு இவ்வளவு கிடைக்கலையே, நோ கம்பேரிஷன். பக்தியில மட்டும் நம்ம ஒருத்தர் கம்பேர் பண்ணோம்னா அதுதான் நம்மளுடைய டிக்ளினேஷன் பாத், அதாவது நாம அந்த பாதையில இருந்து கீழே விழுறதுக்கான மார்க்கம் அது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சோ இது போன்ற நிகழ்வுகள் விதியின் செயலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எஸ், இந்த விதி என்பது எது? நாம செய்த கர்ம பலன்கள் தான், அதை தான் நாம் அனுபவிக்கிறோம். ஸோ அதனால அது பகவானால எழுதப்பட்ட விதி கிடையாது. காம்பினேஷன் மட்டும்தான் அவர் எழுதுவார் இல்லையா? பற்பல பிறவிகள் நம்ம எடுத்திருக்கலாம், எத்தனையோ பிறவிகள் நம்ம எடுத்திருப்போம். அந்தந்த பெண்டிங், அதாவது அந்தந்த பிறவில இருக்கக்கூடிய பேலன்ஸ் அமௌண்ட் எல்லாமே ஒரு காம்பினேஷன் பண்ணி நமக்கு ஒரு உடல் இல்லையா, இந்த சிமிலர் கர்மங்கள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல நம்மள வந்து ஃபிக்ஸ், அதாவது ஃபிட் பண்றார், அவ்வளவுதான் அவர் பண்றக்கூடிய வேலை இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு டிவி இருக்கு, அந்த டிவி பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியா இருக்கும் இல்லையா? அது எல்லாமே எடுத்து ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அலைன்மெண்ட் பண்ணி பேக்கேஜிங் பண்ணுவாங்க, அந்த மாதிரிதான் இல்லையா? ஸோ இந்த டிவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்டு தான் நம்ம ஒவ்வொரு கர்மமா நம்ம எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு ஜென்மத்துல இருந்து அது எல்லாமே அலைன் பண்ண பிறகுதான் ஒரு டிவியா நம்ம. அப்படின்னா அந்த டிவி என்பது நாம தான் இல்லையா? அப்படி நம்ம இந்த பிரபஞ்சத்துல இந்த உடலை எடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட வீட்டுல நம்ம பிறக்கிறோம்னா அந்த தாய் தந்தை இருக்கும், நம்மள மாதிரி கர்மங்கள் என்பது இருக்கும் சிமிலரா. ஓரளவுக்கு நமக்கே உரித்தான கர்மங்கள் பலன்கள் சிலது இருக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட சில சிமிலரா இருக்கக்கூடிய பலன்களும் நமக்கு இருக்கும், காமனா இருக்கக்கூடியது. இப்படி நம்ம அத்தகைய இது கொண்டுதான் நாம வந்து இந்த இடத்துல பிறவி எடுக்கிறோம் இல்லையா? அதனாலதான் அப்பா மாதிரி பையன், அம்மா மாதிரி பையன் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? எப்படி? சோ அதே சுபாவம், அதே குணாதிசயத்தை கொண்டு பிறக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த மாதிரி கர்ம பலன்களை கொண்ட ஆத்மாக்களை வந்து இறைவனால வந்து அந்த தாயினுடைய கருப்பையில வந்து அனுப்பப்படுகிறது இல்லையா? தந்தையினுடைய பிந்துவின் மூலியமாக. சோ இப்படி நம்ம வந்து மகிழ்ச்சியற்ற நிலைக்கு போதுமான காரணங்கள் இருந்தாலும் அந்த நேர்மாறான செயல்களை நிமித்த வேண்டும் என்று எண்ணக்கூடாது. அப்படின்னா அதை நான் வந்து கவுண்டராக்ட் பண்ணக்கூடாது, அதை அப்படியே ஏத்துக்கணும் இல்லையா? சோ நமக்கு வந்து ஒன்று நிகழ்கின்றது, அதுல நமக்கு சொல்யூஷனே வராது, இல்ல ஒன்றை எதிர்கொள்ளணும். அதை எதிர்கொள்றதுக்கு வந்து நமக்கு அது எந்த மாதிரி எதிர்கொள்ளணும்ன்றது அந்த இன்டெலிஜென்ஸ். ஆனா எதிர்கொள்ளாமலே நம்ம தவிர்த்துட முடியும் இல்லையா? அதை வந்து நிமிர்த்துறது வந்து கண்டிப்பா நடக்காது இல்லையா? என்னவே கூடாது. அது எத்தனை இதனை நாம் சரி செய்ய முயன்கின்றோமோ அத்தனை கவலையில் அடர்ந்த இருளின் அமிழ வேண்டியதாயிருக்கிறது. பகவான் கிருஷ்ணரும் இது தொடர்பாக நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார். கொந்தளிப்பதற்கு இடம் கொடாது வருபவற்றை தாங்குகின்ற இதயம் பெறுதல் வேண்டும் இல்லையா? சிலதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு செய்யாத ஒரு குற்றத்திற்காக ஒரு இடத்துக்குள்ள நம்ம வந்து மாட்டின்றாலும் அந்த இடத்துல நமக்கு ஒரு ஹியூமிலியேஷன் இல்லையா நடக்கும். ஸோ அதை வந்து சகிச்சு கொள்ளக்கூடிய ஒரு இது வரணும். ஆனா பிற்காலத்துல வரும், நீங்க சகிச்சுன்னு நீங்க சைலண்டா வந்தா கூட உண்மை ஒரு நாள் வந்து வெளியில வந்துடும். அப்போ அங்க இருக்கவங்களுக்கும் அது கண்டிப்பா தெரியவும். ஆனா அந்த சூழ்நிலையில நம்மளால வந்து எவ்வளவுதான் நம்ம ப்ரூவ் பண்ணாலுமே அங்க வந்து எடுபடாதுன்னு தெரியும் பொழுது
நாம சைலண்டா வந்துடுறது தான் ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு சுச்சுவேஷன். இன்னும் காம்ப்ளிகேஷன் செய்யாம அந்த இடத்துல இருந்து வந்துடும். சுக்கரதுர் பிரத மதாம் ஏஷ தேவேஷு துரவக்ரஹ தர்மா வெதிகரோ யத்ர பகண்டை இந்திர நிர்மிதை கிருது வேள்வி விரமதாம் நிறுத்துவாயாக ஏஷ இந்த தேவேஷு தேவர்களுக்கு மத்தியில் துவரவக்ரஹ வேண்டாதவற்றுக்கு அடிமையாதல் தர்ம வெதிகர சமய நெறிகளை மீறுதல் எத்திர எங்கே பாகண்டை பாவச் செயல்களினால் இந்திரதேவனின் இந்திரா தேவர்களின் தலைவனால் நிர்மித உண்டாக்கப்பட்டன. பிரம்மதேவன் மேலும் சொல்றார், இந்திரனை தர்மத்திற்கு புறம்பான பல்வேறு செயல்களை செய்வதற்கு தூண்டுகின்ற இவ்வேள்விகள் அனைத்தையும் நிறுத்துவாயாக. இல்லையா, அவனுக்கு 100 வேள்வி செஞ்சுட்டா அவனுக்கு சமமாயிட்டா அவனுடைய பதவி போயிடும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த வேள்வி நடத்தக்கூடாது என்பதற்காக அசுவத்தை அவன் கவர்ந்து செல்கின்றான். இல்லையா, சோ மேலும் மேலும் அவன் அந்த சந்நியாச வேடத்தை பூண்டு பாவங்களை செய்கின்றான். இல்லையா, சோ நீ ஒவ்வொரு முறையும் அந்த அசுவத்தை காப்பாற்ற செல்லும் பொழுது அவன் ஏதோ ஒன்று செய்து அவன் அந்த அசுவத்தை விட்டு செல்கின்றான். சோ தவறான வேடங்களை பூண்டு. சோ அது பாவச் செயல். தேவர்களுக்கு இடையிலும் கூட தேவையில்லாத பல ஆசைகள் இருக்கின்ற என்பதை நீ நன்கறிவாய். இல்லையா, ஏன்னா அவங்க கூட பௌதிகத்துலதான் இருக்காங்க, பௌதிக ஆற்றலால் தான் அவங்களும் இயங்கிட்டு இருக்காங்க. சாதாரண தொழில்களில் கூட பல்வேறு போட்டியாளர்கள் உள்ளனர். இல்லையா, வேதங்களிலும் கர்மகாண்ட அத்தியாயங்கள் சில நேரங்களில் கர்மிகளுக்கிடையே போட்டியும் விரோதத்தையும் காரணமாக்கின்றது. வெரி வண்டர்ஃபுல் ஸ்லோகாஸ். விரோத தன்மை என்பது வாழ்க்கையில நாம கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். அதனால நமக்கு என்ன ஆகும்னாக்கா கர்ம பலன்கள் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். மீண்டும் மீண்டும் நம்ம இந்த இடத்துல பிறவி எடுத்துட்டே இருக்கணும். எஸ், நம்மள ஒருத்தர் ரொம்ப விரோதியா பார்க்கிறாருனாலும் அவரிடத்துல நாம விரோதம் கொள்ளக்கூடாது, நம்ம மனசு விரோதம் கொள்ளக்கூடாது. இதை நம்ம கிருஷ்ணரையே ரோல் மாடலா எடுத்துக்கலாம். இல்லையா, அவர் எவ்வளவு பாண்டவர்களுக்கு ஃபேவர் பண்ணியிருப்பார். இல்லையா, ஆனா அதை கண்டு அதாவது துரியோதனன் பாத்தீங்கன்னா அவனுக்கு கிருஷ்ணர் மீது எப்பவுமே காழ்ப்புணர்ச்சி தான். அவனுடைய அஜ்ஞானத்தினால அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே கிருஷ்ணர் எவ்வளவோ சகிச்சுட்டு இருக்காரு. ஹியூமிலியேஷனுக்கு பாவானே ஒரு உதாரணம். அவரை காட்டிலும் மேன்மையான உதாரணம் நம்ம யாருமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லையா, சோ சகுனியும் துரியோதனனும் எவ்வளவு அவமதிச்சிருப்பாங்க. இல்லையா, அவர் தூதாக வந்தப்ப கூட அவரை அவ்வளவு ஏளனம் செய்தவர்கள். அவரையே காலாகிரகத்துல அடைக்கணுன்றதுக்காக அப்படி ஒரு சங்கிலியை கூட அவன் பண்ணான். இல்லையா, அப்படின்னா அவன் எவ்வளவு அடர்ந்த அஜ்ஞானத்துல இருக்கான். அந்த பரபிரம்மத்தை யாராவது கட்டி போட முடியுமா? அவராக கட்டி கொண்டால் வழிய. இல்லையா, அப்படி அன்பு பாராட்டக்கூடிய யசோதா தாயாருக்கே அவர் கட்டி கொள்ளல. 2 அங்குலம் எத்தனை கயிறு போட்டு சுத்தினா கூட அந்த 2 அங்குலம் பற்றாக்குறையாகவே இருந்தது. தாயினுடைய பெருமூச்சு. இவ்வளவு சிரமப்பட்டு தாய் செய்யறாங்களேன்ற அந்த அவங்களுடைய சிரமத்தை கண்டு அந்த பேர் ஆனந்தம் கொண்டு அவரே கட்டிண்டார். இல்லையா, சோ பகவானே மனம் கட்டி கொண்டால் வழிய. அதுவும் அவர் யாருக்கு அந்த நிலை கொடுப்பார்? தூய பக்தர்களுக்கு தான் கொடுப்பார். இல்லையா, சோ அப்படி துரியோதனால அவர் சங்கிலி போட முடிஞ்சதா? முடியல. இல்லையா, எவ்வளவு ஹியூமிலியேஷன். இல்லையா, சகிச்சு கொண்டார். அவரை காட்டிலும் சகிப்புத்தன்மையில மேன்மையா யாரும் இருக்கவே முடியாது. இல்லையா, ஆனா நம்ம என்ன பண்றோம், தொழில்ல பாத்தீங்கன்னா போட்டி பொறாமை உண்டு. இந்த கடை அந்த கடை எதிர்த்துல சிமிலர் கடை வச்சிருந்தாலே அவனுக்கு எவ்வளவு வியாபாரம் ஆச்சு, இவனுக்கு எவ்வளவு வியாபாரம் ஆச்சு, அப்படிதான். சோ அவனுக்கு வியாபாரம் ஆயிட்டா இவனுக்கு பொறுக்காது, இவனுக்கு வியாபாரம் ஆயிட்டா அவனுக்கு பொறுக்காது. இருவருமே இங்க ஜீவனத்தை தான் நடத்தணும்ன்ற அந்த கான்செப்ட் இருக்கணும். அவனுக்கு வரக்கூடிய கிராக்கி அவனுக்கு வரும், இவனுக்கு வரக்கூடிய கிராக்கி இவனுக்கு வரும். ஆனா இவனை பத்தி அவனுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட அவதூறு பேசுறது, அவன் பத்தி இவனுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள்கிட்ட அவதூறு பேசும்போது என்ன ஆகுதுன்னா வாடிக்கையாளர்கள் குறைய ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லையா, அப்போ வியாபாரமே இடிக்கும். இல்லையா, அதனால இருக்கிற வரைக்குமே நாம அதாவது நம்முடைய கடமை என்ன நம்ம செஞ்சுட்டு போகணும். எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கு நம்ம கொடுக்க வேண்டியதுதான். இல்லையா, அந்த இடத்த விட்டு வேற இடத்துல நம்ம கடையை மாத்திக்க வேண்டியதுதான். இதுதான் பெட்டர். இல்லையா, அதை விடுத்துட்டு நம்ம அவங்களோட போட்டி போட்டுட்டு பொறாமை கொண்டு விரோதத்தை வளர்த்துண்டு அவன் கர்மத்தோட நாம இணையறதை விட இட் இஸ் பெட்டர் டு பி பார்ட். ஸோ அப்படி போகக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். அதுதான் ஒரு உயிர் வாழினுடைய எக்ஸ்பெக்டட் குவாலிஃபிகேஷனே. அதுதான் ஆத்மாவுடைய உண்மையான நிலை. எது? சுதந்திரமான நிலை. இல்லையா, விடுதலையான நிலை. அது
அந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு ஆத்மா இப்படிப்பட்ட செயல்ல தான் ஈடுபடுவாங்க. அவங்களுடைய குவாலிபிகேஷனே இதெல்லாம் இந்த மாதிரிதான் இருக்கும். அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னா அவங்களுடைய சுபாவம், நடத்தை இப்படிதான் இருக்கும். அதுதான் ஒவ்வொரு ஜீவனுமே இந்த மாதிரி நிலையில இருந்துதான் செயல்படணும்ன்றது எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா நாம அப்படி கிடையவே கிடையாது. 95% மேல நாம அப்படி கிடையவே கிடையாது இல்லையா? நமக்கு பொறாமை, அவன் பொழைச்சா, அதாவது நமக்கு 2 கண்ணு போனாலும் அவனுக்கு ஒரு கண்ணாவது நமக்கு போயிடணும், இந்த ஒரு பாவம் தான் நம்ம எப்பவுமே வெளிப்படும் இல்லையா? நான் மட்டும் ஏன் கஷ்டப்படணும், அவன் மட்டும் ஏன் நல்லா இருக்கணும், அப்படி ஒரு மனசு நமக்கு. சோ ஒரு கர்மி காழ்ப்புணர்ச்சி கொள்கிறான் என்றால் அதற்கு காரணம் அவனுக்கு பௌதீக இன்பங்கள் என்னென்ன உண்டோ எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அதுல குறைச்சல் வந்தாலே அவன் அப்படிதான். இதுதான் உலகாயுத நோய், இதுதான் மெட்டீரியல் டிசீஸ் இல்லையா? நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறதே நமக்கு வியாதி தான் இந்த இடத்துல. இதனை தொடர்ந்தே கர்மிகளுக்கிடையே அது சாதாரண தொழிலானாலும் சரி அல்லது வேள்விகள் போன்றவற்றை செய்வதானாலும் சரி போட்டி போடு கொண்டு இதையும் செய்வாங்க. அவன் இந்த பூஜை செஞ்சு அவன் நல்லா அடைஞ்சிட்டான், நாம் இந்த பூஜை செஞ்சு என்ன அடையலாம் அப்படின்னு தான் யோசிப்போம். காம்படிஷன்ல பக்தி செய்யக்கூடியவங்களும் உண்டு இல்லையா? தட் இஸ் ராங் இல்லையா? பௌதிகத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி நாம வாழணும். இங்க எதற்காக வந்திருக்கோம் அந்த பர்பஸை புரிஞ்சு அதுக்காக வாழணுன்றதுக்காக நம்முடைய சம்பாத்தியத்தை நாம மேற்கொள்ளணும். வழிய நம்ம பௌதிக லாபத்திற்காக போட்டி போட்டு பொறாமையும் மற்றும் பேராசை, பொறாமை மற்றும் கோபத்தை அடுத்தவர்கள் நம் மீது ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய செயல்கள்ல நாம் ஈடுபடவே கூடாது. அது மிக மிக தவறானதாகும். இங்கே அதாவது அது ஒரு சாதாரண தொழிலானாலும் சரி வேள்விகள் எதுவா இருந்தாலும் சரி, பிரம்மதேவனின் நோக்கம் தேவேந்திரனுக்கு பிருது மன்னருக்கும் இடையில உள்ள போட்டியை நிறுத்த வேண்டும் என்பதாகும். ஏன்னா அவன் அசுவத்தை கவர்ந்து செல்கின்றான் அவனுடைய சுயநலத்திற்காக. இவர் 100 யக்னங்கள் பகவானுக்கு செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை செய்து கொண்டதால இவர் செய்தே ஆகணும் இல்லையா? இவந்தோ இவருடையது அதாவது அஸ்வம் ஒரு அரசனாகப்பட்டவன், அந்த நன்மைகள் இங்க வாழக்கூடிய மக்களுக்கு நன்மைகள் விளையட்டும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? இறைவனிடத்துல பிரார்த்தனை இருக்கும், அதை முடிக்கணும்ன்ற அந்த இது இருக்கும். இவந்தோ இட் இஸ் a குட் காஸ் இல்லையா? ஆனா அவரும் ஒரு நோக்கம். எப்படி சத்துவமும் நம்மள கட்டுப்படுத்துது இல்லையா? அதாவது சத்துவம் ஏன் நமக்கு கட்டுண்ட நிலை ஏற்படுத்தி கொடுக்கிறது? தத்துவத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய செயல்கள்ல ஆனந்தம் மற்றும் ஞானம் இதை பெறுவதற்காக அவர்கள் ஆற்றுகிறார்கள். அதனாலதான் அவங்க கட்டுண்ட நிலையில் இருப்பாங்க. சோ கட்டுண்ட நிலைக்கு இருக்கக்கூடிய காரணம் அதுதான். அதனால ஒருவர் சுத்த சத்துவ நிலையை அடையறதுக்கு முயற்சி பண்ணணும். பிருது மகாராஜா ஒரு சிறந்த பக்தரும் முழுமுதற் கடவுளின் மறுபிறப்புமே ஆவார். ஆனாலும் அவர் வேள்விகள் செய்வதை விடும்படி வேண்டிக் கொள்ளப்பட்டார். ஆனால் இவங்களுக்கு சொன்னா அவங்க கேட்டுக்குவாங்க. அவ்வாறு இல்லை என்றால் இந்திரன் மேலும் பல அறநெறிக்கு மாறான அறிமுகப்படுத்தி அவற்றை குற்ற மனப்பான்மையுள்ளோர் தொடர்ந்து பின்பற்றும் நிலை ஏற்பட்டுவிடும் இல்லையா? சோ ஒரு சூழ்நிலையிலிருந்து ஒருத்தர் வெளியேறணும்னா அது கரெக்டான ஒரு சொல்யூஷன் எதிர்கொண்டு வர்றது தட் இஸ் ரைட், நிம்மதியா தூங்கலாம் இல்லையா? ஆனா ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய திறனற்றவர்கள் பயத்தினால இல்லையா இந்திரனை போல செயல்ல கண்டிப்பா ஈடுபடுவாங்க. ஏபீர் இன்னும் மேலும் மேலும் இந்திரன் தவறு இழைக்க கூடாது என்பதற்காக தான் இங்க பிரம்மதேவர் பிருது மகாராஜுக்கு அறிவுறுத்துகிறார். ஏபீர் இந்திரோபசம் சுஷ்டை பாகண்டை ஹரிபீர்ஜனம் பியமானா விஷக்ஷ்வைனம் யஸ்தே யக்ஞத்ரு அஸ்வமூட். ஏபி இவைகளினால் இந்திர உபசம் சிருஷ்டை தேவேந்திரனால் உண்டு பண்ணப்பட்ட பாகண்டை பாவச் செயல்கள், ஹாரிபி இதயத்திற்கு கவர்ச்சி அளிப்பவை, ஜனம் பொதுமக்கள், ஹிரியமானம் கொண்டு செல்லப்பட்ட, விஷக்ஷ்வ பார் ஏனம் இவைகள், இஹ யார், ஏ உனது, யக்ஞத்ருக் வேள்வினை செய்யும் போது செய்யப்பட்ட இடையூறு, அஸ்வ மூட் அவன் குதிரையை திருடினான். சற்று சிந்தித்து பார், வேள்வி நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது இடையில் இந்திரன் வேள்வி குதிரை திருடியதன் மூலம் எவ்வாறு இடையூறு செய்தான் என்று. அவன் அறிமுகப்படுத்தி கவர்ச்சி மிக்க பாவ செயல்கள் பின்னாளில் பொதுமக்களால் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். அதனாலதான் சாமியார் வேடம் போட்டு, சாமியார் காவியாடை உடுத்தியவர்கள் எல்லாருமே சன்னியாசிகள் கிடையாது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதையில 3.21 எத் ஆஷ்ரதி இல்லையா, எந்தெந்த ஓமை ஒரு பெரிய மனிதர் அமைத்து கொடுக்கிறாரோ அதையே அவரை பின்பற்றுபவர்களுமே ஃபாலோ பண்றாங்க. இங்க இந்திரன் செய்த செயல் இந்த காலத்துல போலி சன்னியாசிகள் செய்கிறார்கள்.
யத் யத் ஆஷ்டதி ஸ்ரேஷ்ட தத்தத் ஏவ தரோஜனஹ ஷயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. இல்லையா? உயர்ந்த மனிதன் எதனை செய்கின்றானோ அதையே வந்து சாமானிய மனிதனும் கூட பின்பற்றுகின்றான். இல்லையா? சாதாரண மனிதர்கள் கூட அவன் தனது மேன்மை மிக்க செயல்களின் மூலம் எதனை அவன் சிறந்ததாக நினைக்கின்றானோ அதனை உலகம் தொடர்கிறது. இல்லையா? நன்மையான செயல்கள் செய்தா அது தவறு கிடையாது. ஆனா தீமையான செயல்கள்ல வந்து நாம் ஈடுபட்டா அதையே வந்து பொதுமக்களும் பின்பற்றி அவங்களுடைய வாழ்க்கையில வந்து இழிவான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். ஏன்னா அதெல்லாம் பாவ செயல்கள் ஆகிறது. இல்லையா? தனது சுய புலனுகர்ச்சிகளுக்காகவே தேவேந்திரன் ரித்து மன்னர் மேற்கொண்ட 100 அசுவமேத யாகங்களை தோற்கடிக்க வேண்டும் என்று கருதியது. இதனை தொடர்ந்தே அவன் வேள்வி குதிரையை திருடினான். தன்னை மறைத்துக் கொள்வதற்காக துறவு வேடத்தில் சமய அறநெறிகளுக்கு புறம்பான பல காரியங்களை செய்தான். இது போன்ற செயல்கள் பொதுமக்களை கவரக்கூடியதாகும். இல்லையா? சோ நாமளும் அதே மாதிரி செய்யலாம் அப்படின்னு தோணும். ஆகையினால் அவை ஆபத்தானவை, வெரி வெரி டேஞ்சரஸ். ஏன்னா அந்த ஜீவனை வந்து நாம இழிவான பாதைக்கு இட்டு செல்றதுக்காக தேவேந்திரன் செய்த செயல் வந்து அமர்ந்து விடுகிறது. சோ அதனால்தான் பிரம்மதேவன் இந்திரன் மேலும் மேலும் இது போன்ற முரணான செயல்கள் செய்வதை தடுப்பதற்காகத்தான் வேள்விகளை நிறுத்த வேண்டும் என்று நினைத்ததாகும். சோ இது போன்ற நிலை பகவான் புத்தராலும் மேற்கொள்ளப்பட்டது. எக்ஸாம்பிள். இல்லையா? அதாவது வேத சாஸ்திரங்கள்ல வந்து பலன் கருதும் செயல்களை கொண்டு விலங்குகளை வந்து பலியிட்டு இருந்தாங்க. இல்லையா? சோ ஆனா உண்மையிலே அந்த வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் ஒரு விலங்கை நம்ம பலியிடும் பொழுது அவர்கள் அதாவது யக்னத்துல வந்து அந்த விலங்கு வந்து இம்மீடியட்டா வந்து அதாவது மனித ரூபத்திற்கான ஒரு வாய்ப்பை வந்து பெறுகிறது. அதற்காக தான் வேள்வியில வந்து அவை வந்து பலியிடப்படுவதே. ஆனால் இப்போ அதாவது புத்தர் வர்றதுக்கு முன்னாடி காலகட்டத்துல நிறைய ஸ்லாட்டர் ஹவுசஸ் தான். இல்லையா? சோ இப்படி அநியாயமாக விலங்குகளை எல்லாமே கொன்று தின்கிறார்கள். இல்லையா? அதனால வந்து அவர் வந்து இதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதாவது யக்னம் என்ற பெயர்ல வந்து இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்யறது வந்து மிக மிக தவறானது. நல்ல அப்பாவி ஜீவன்கள். இல்லையா? அவர்களுக்கு வந்து துன்பம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அதான் அவர் வந்து அஹிம்சா, அவர் எந்த சாஸ்திரத்தையுமே வந்து சாஸ்திரங்களை ஒரு புறம் வச்சு தற்காலிகமாக அதாவது அஹிம்சா முறையை கொண்டு வந்தார். அதையும் வந்து பின்பற்றினார்கள் மக்கள். அதுக்கப்புறம் இந்த பலியெல்லாம் கொடுக்கறது எல்லாமே மறந்து போன பிறகு மீண்டும் வேத சாஸ்திரங்கள் இல்லாம போயிடுமோன்றதுக்காக தான் ஆதிசங்கராச்சாரியார் வந்து மீண்டும் வந்தார். இல்லையா? வேதங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணார். சோ இப்ப நாம எல்லாம் வேதங்களை வந்து செயல்படுறோம். இந்திரன் மேலும் மேலும் இது போன்ற புராணான செயல்கள் வந்து செய்யக்கூடாது நிறுத்தத்துக்காக தான் வந்து அவர் நிறுத்தினார். எனவே தான் புத்தர் வேதங்களில் கூறப்பட்டுள்ள வேதங்களுக்கு எதிராக கொல்லாமை என்னும் புதிய சமயத்தினை வந்து அறிமுகப்படுத்த வேண்டியதாயிற்று. உண்மையில் வேள்விகள் பலியிடப்படும் விலங்குகள் புத்துயிர் பெறுகின்றன. ஆனா அப்படிப்பட்ட மந்திர உச்சாடனம் செய்யக்கூடிய புரோகிதர்கள் இப்ப கிடையாது. இல்லையா? ஆனால் இங்கு இத்தகு ஆற்றல் இல்லாத மனிதர்கள் வேள்விகள் செய்கிறோம் என்று தேவையில்லாத விலங்குகளை பலியிட்டனர். அதனால் சில காலத்திற்கு பகவான் புத்தர் வேதங்களின் அதிகாரத்தை மறக்க வேண்டியவரானார். சோ எல்லாத்துக்குமே நோக்கம் உண்டு. அவருடைய அவதார நோக்கம் எதற்கென்று நாம் தெரிஞ்சுக்கணும். வேள்விகள் நினைத்தற்கு மாறான பலன்கள் அளிக்குமானால் ஒருவன் அவற்றை செய்தல் கூடாது. இல்லையா? நோக்கம் என்னன்னு ஃபர்ஸ்ட் இன்டென்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நாம் மீண்டும் மீண்டும் விளக்கியுள்ளது போல கலியுகத்தின் தகுதியற்ற அந்தணர்களினால் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் வேதங்களை செய்ய முடியாது. ஏன்னா குவாலிஃபைடு பிராமணாஸே கிடையாது. இதனை தொடர்ந்தே சாத்திரங்கள் நாம் இசை வேள்வி அதாவது சங்கீர்த்தனம் செய்யணும் என்று அறிவுறுத்துகின்றன. இசை வேள்வினால் முழுமுதற் கடவுளான பகவான் சைத்தன்ய திருப்தி அடைவதும் துதிக்கவும் பாடுகிறார். வேள்விகள் செய்வதின் ஒட்டுமொத்த நோக்கமே முழுமுதற் கடவுளை அறிவதற்கு தான். இல்லையா? அவரை பற்றி உணர்வதற்காகத்தான் நம்ம எல்லாமே யஜ்ஞம், தானம், தவம் எல்லாமே பண்றது. அதுதான் ரீசன். சோ பகவான் சைத்தன்யன் வடிவத்தில் இருக்கிறார். அதனால் புத்திமான்கள் இசை வழி அதாவது சங்கீர்த்தனத்தின் மூலியமா அவரை திருப்தி செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். இக்காலத்தில் பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்குரிய எளிய வழி இதுவே ஆகும். இறைவனை வந்து நாம அவரை வந்து ரிஜாய்சிங் மோட் இல்லையா ஆனந்தமடைய செய்யறதுக்கு சங்கீர்த்தனம் ஒண்ணுதான் நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு. மேலும் மக்கள் பல்வேறு சாத்திரங்களில் வேள்விகள் பற்றி கூறப்பட்டிருக்கும் கட்டளைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை விடுத்து பாவமிக்க கலியுகத்தில் தேவையற்ற இடர்பாடுகளை அவர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. இல்லையா? இடர்பாடுகள் என்பது அவர்கள் செய்யக்கூடிய செயலினால் ஏற்படுத்தக்கூடிய பந்தம். இல்லையா? கர்ம பந்தனத்தை அவங்க ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது.
கலியுகத்தில் மனிதர்கள் தாங்கள் உண்பதற்காக நிறைய இறைச்சி கூடங்கள் திறக்கின்றனர் இல்லையா? அதனால் பழைய சடங்குகள் விழாக்கள் கொண்டாடப்பட்டால் மக்கள் அவற்றை பயன்படுத்தி மேலும் மேலும் விலங்குகளை கொல்வதற்கு தூண்டப்படுவர். எஸ் இல்லையா? உண்டு. சோ இப்போ சும்மாவே வந்து டெய்லி நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்களும் உண்டு இல்லையா? ஒரு வீட்டுல ஏதோ ஒரு விழா காலம் இருந்தாலும் நான்வெஜ் செஞ்சிடுறாங்க இல்லையா? ஏன் ஸ்ராத்தம் பண்ற நினைக்க கூட முன்னாடி எல்லாம் கிடையாது. முன்னாடி எல்லாம் நல்லா அழகா வெஜிடேரியன் ஃபுட் தான் போட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து நான்வெஜ் இஸ் ஒன் ஸ்டேட்டஸ் தர ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் வெஜிடேரியன் ஃபேமிலிஸ்ல இது நடந்து கொண்டே இருக்கு. ஸ்ராத்தனம் பண்ண நினைக்க கூட செய்யறாங்க. சோ அது மிக மிக தவறானது. அந்த ஆத்மாவை வந்து நன்னிலை பெறுவதற்காக செய்யக்கூடியதுதான் ஸ்ராத்தமே. ஆனா அதனுடைய உண்மையான நோக்கத்தையே புரிஞ்சுக்காம செய்யறாங்க. இதுவும் தவறு இல்லையா? மேலும் சிலர் அவர் இறந்த அன்னைக்கு என்ன பண்றாங்க, அவருக்கு பிடிச்ச ஐட்டம் சொல்லிட்டு செய்து வச்சு அந்த துணிமணிகள்லாம் வைக்கும்போது சில பேருக்கு அவருக்கு நான்வெஜ் பிடிச்சிருந்தா நான்வெஜ் செஞ்சு வச்சு செய்வாங்க. இதெல்லாம் வந்து தவறான விதத்துல செய்யக்கூடிய செயல்கள். இன்னொன்னு, கல்கத்தாவில் உள்ள இறைச்சி கூட கடைகள்ல பாத்தீங்கன்னா காளி தேவி போட்டோ வச்சிருப்பாங்க. எங்கேயுமே காளி வந்து இதை ஏத்துக்கிறது ரொம்ப இந்த பேராகிராஃப்ல தான் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சோ வைத்திருப்பாங்க. மாமிசம் முன்போர் இது போல காளியின் படங்களை வைத்திருக்கும் கடைகளிலே இறைச்சி இலை வாங்குவர் இல்லையா? ஒரு புறம் காளி தேவியை வணங்குவாங்க, ஒரு புறம் இறைச்சியும் சாப்பிடுவாங்க. ஏனெனில் அது காளி தேவிக்கு படைக்கப்பட்ட நைவேத்தியம் என்பது அவர்களுடைய கருத்து. அப்படின்னா இவங்க செய்யறதெல்லாம் காளி தேவி ஏத்துக்கினாங்கன்றது எவ்வளவு கற்பனை பாருங்க. காளி தேவி சிவபெருமானின் சிறந்த துணைவி ஆதலினால் அவள் புலால் உண்ண மாட்டாள். ஏன்னா சிவபெருமான் பீயிங் கிரேட் வைஷ்ணவா இல்லையா? சிவபெருமான் சிறந்த வைஷ்ணவர் ஆதலினால் அவர் புலால் உண்ணுவது கிடையாது. ஏன் கண்ணப்ப நாயனார் பத்தியோட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அவர் ஒரு வேடன் இல்லையா? சோ அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே புலால் தான், வேற எதுவுமே தெரியாது. ஆனா அவருடைய பக்தி வந்து மேன்மையா இருந்ததுனால அதை வந்து ஸ்வீகரிக்கும் பொழுது அவர் வந்து சிவபெருமான் வந்து அதை வந்து ஒரு சைவ உணவாக மாற்றி தான் அவர் வந்து எடுத்துட்டார் இல்லையா? இது வந்து அவர் வந்து அஜ்ஞானத்துல இருந்து செயல்படும் போது அவர் தட் இஸ் டிஃபரெண்ட். ஆனா நம்ம அப்படி கிடையாது, தெரிஞ்சேதான் செய்யணும் இல்லையா? மேலும் அவர் கழிக்கும் படையல்களே காளி தேவி ஏற்றுக்கொள்கிறார். சோ அதனால அவள் இறைச்சியோ மீனோ உண்பதற்கான சாத்தியமே கிடையாது. நிறைய கோயில், அந்த மாரியம்மன் கோயில் இதெல்லாம் திருவிழாக்கள் எல்லாம் வரும்போது மீனை வந்து அதாவது இது பண்ணி படைப்பாங்க. அதாவது மாரியம்மன், கங்கையம்மன். இன்றைக்கு கூட எங்க ஊர் கங்கையம்மன் திருவிழால இந்த இது வந்து கண்டிப்பா செய்யறாங்க நிறைய பேர் வீட்டுல. சோ அதனால இதெல்லாம் கருவாடு எஸ் அதுதான் இன் டிஃபரெண்ட் வே. அது வந்து தவறு, செய்யக்கூடாது. இது போன்ற நைவேத்தியங்கள் எல்லாம் காளி தேவியின் அடியவர்களான யாருக்கு போகுது? அப்ப நம்ம அவங்க கிட்ட வேலை ஏவல் பண்ணக்கூடிய செயல் பூதநாத் இல்லையா? பூத கணங்களுக்கே தலைவர் இல்லையா? சோ அப்போ அந்த பூத பிசாசுகளுக்கு தான் அது போதும், அவங்களுக்கு தான் நம்ம அதை கொடுக்குறோம். உண்மையிலேயே நம்ம வணங்கக்கூடிய காளி தேவிக்கு கூட அது கொடுக்கறது கிடையாது. பேய் பிசாசு பூதம் மற்றும் ராட்சசர்களுக்கு அளிக்கப்படுவதாகும். அவர்களே இவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்கின்றனர். அதனால் மாமிசம் அல்லது மீன் போன்றவற்றை காளி தேவியின் பிரசாதம் என்று ஏற்றுக்கொள்பவர்கள் உண்மையிலே பூதம் மற்றும் பிசாசுகளின் பிரசாதங்களை ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா அந்த அவிர்வாகம் எல்லாம் யாருக்கு போகுது? அந்த பூதங்களுக்கு தான் போகுது. ஸோ அவங்க மீதி இருந்த ரெமினன்ஸ் தான் நாம எல்லாம் ஏத்துக்கிறோம் அப்படிங்கறது ரொம்ப கிளியரா கொடுத்துட்டார் பிரபுபாதர் இந்த இடத்துல இல்லையா? பவான் பரித்ராதும் இஹாவாதீர்னோ தர்மம் ஜனானாம் சமாயானுரூபம் வேனாபசாராத் அவலுப்தமத்ய தத்தே ஹதோ விஷ்ணு காலசீவைன்ய. பவான் சிறந்த மன்னனே, பரித்ராதும் மீட்பதற்காகவே அவதரித்தாய். தர்ம நெறிகள் ஜனானாம் பொதுமக்களின் சமய அனுரூபம் கர்வம் மற்றும் சூழ்நிலையை பொறுத்து வேன அபச்சராத் மன்னன் வேணனின் தவறான நடத்தையினால் அவாதுப்தம் ஏறத்தாழ தொலைந்து அத்ய இப்பொழுது தத் அவனது தேக உடலிலிருந்து விஷ்ணு பகவான் விஷ்ணுவின் கவா அம்சத்தின் ஒரு பகுதியாக அசி நீ வைன்ய ஓ மன்ன வேணனின் மைந்தனே. ஓ வேணனின் மைந்தனே, ரித்து மன்னனே, நீ பகவான் விஷ்ணுவின் ஒரு பகுதி ஆவாய். அப்படின்னா ஒரு ஆற்றலை கொண்டு திறந்திருக்கிறாய். சத்தியாவேஷ அவதாரம். மன்னன் வேணனின் தவறான செயல்களால் சமய நெறிகள் எல்லாம் அழிந்து போனது இல்லையா? ஏறத்தாழ தொலைந்தே போய்விட்டது. அச்சமயத்தில் அதிர்ஷ்டவசமாக நீ பகவான் விஷ்ணுவின் அம்சமாக தோன்றினாய் இல்லையா?
உண்மையில் சமய நெறிகள் காப்பதற்காகவே நீ மன்னன் வேணன் உடலிலிருந்து தோன்றினாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அசுரர்கள் வந்து அழித்து 38 வரைக்கும் வாசிச்சுட்டோமா நம்ம? 38 தான் இப்ப படிக்கணும் மாதாஜி. 38 படிக்கணும். 37 படிச்சாச்சு, 38ல இருந்து தான் படிக்கணும் மாதாஜி. ஓகே ஃபைன், நான் இது முடிச்சேன்னா அதுக்கப்புறம் நீங்க படிங்க. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பகவான் வந்து சாதுக்கள் அப்படின்னா நல்லோரை காத்து ரட்சிப்பது, அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். டிவோட்டிஸ் ரட்சிக்கிறதுக்கு தான் வரது. தீயோரை அழிப்பதும், அது வந்து அந்த ப்ராசஸ்ல வந்து கெட்டவங்களெல்லாம் அழிவு பாதைக்கு, மேலும் வந்து தர்மத்தை நிலைநிறுத்ததும், இது எல்லாமே பகவான் வந்து யுகந்தோறுமே செய்கிறார் அப்படிங்கறத வந்து நம்ம 4th சாப்டர் பகவத்கீதையில அந்த ஸ்லோகத்தின் வழியா நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். பகவான் விஷ்ணு தனது 2 கரங்களில் அசுரர்களை அழிப்பதற்காக எதை வச்சிருக்கார்? சக்கரம் மற்றும் கதாயுதம் வச்சிருக்கார் இல்லையா? மற்ற 2 கரங்களில் சங்கினையும் தாமரை வளரையுமே வைத்திருக்கிறார். அவரது அவதாரம் இவ்வுலகில் அல்லது பிரபஞ்சத்தில் நிகழ்ந்ததென்றால் அது ஒரே சமயத்தில் வந்து தீயோரை அழித்து பக்தர்களை ரட்சித்து தர்மத்தை நிலைநிறுத்தும். சில நேரங்களில் பகவான் விஷ்ணு பகவான் ராமராகவும் கிருஷ்ணராகவும் வருகிறார் இல்லையா? இவை அனைத்தும் சாத்திரங்களில் கூறப்பட்டுள்ளன. சில நேரங்களில் அவர் பகவான் புத்தனை போன்றும் சக்தியை அவதாரமாகவும் அவதரிப்பதும் உண்டு. முன்னரே விளக்கியபடி சத்யாவேஷ அவதாரம் என்பது பகவான் விஷ்ணு தன் சக்தியின் ஒரு உயிருக்கு இல்லையா, ஓர் உயிருக்கு அளிப்பதாகும். அப்படின்னா ஏதோ ஒரு ஆற்றலை கொண்டு அவர்கள், இறைவனுடைய ஆற்றலை கொண்டு அவர்கள் அவதரிக்கிறார்கள். உயிர்கள் அனைத்துமே பகவான் விஷ்ணுவனுடைய பாகங்களே. ஆனா அவங்களுக்கு ஸ்பெஷலா அது கொடுக்கறதுக்கான காரணம் வந்து அவனுடைய பிறப்பினுடைய அவதார நோக்கம் இருக்கும் இல்லையா? தர்மத்தை நிலைநிறுத்தி அதர்மத்தை அழிக்கிறதுக்கும் நல்லோரை எல்லாம் ரட்சிக்கிறதுக்காக தான் அவங்க வந்து பிறக்கிறது. அதுக்காக அவங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு பவர்ஸ் கொடுப்பாங்க. ஆனா அந்த நோக்கம் முடிஞ்ச பிறகு அந்த பவர்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட இருந்து இறைவன் வாங்கிப்பார், எப்ப வேணாலும் எடுத்துருவார் இல்லையா? கொடுப்பதும் அவர் தான், எடுப்பதும் அவர் தான். ஸோ அர்ஜுனன் வந்து ஆரம்ப கட்டத்துல எல்லாமே வந்து அவன் செய்யக்கூடிய, அதாவது யுத்தம் எல்லாமே வந்து நன்மையாகவே விளைந்தது. ஏன்னா இறைவன் அந்த ஆற்றலை வந்து அவனுக்கு வழங்கியிருந்தார். ஆனா அவருடைய அவதார நோக்கம் முடிஞ்சு அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு கோலோக நோக்கி சென்ற பிறகு அர்ஜுனன் வந்து அவன் கிட்ட இருந்த அந்த பவர்ஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டார். ஏன்னா இந்த பவர்ஸ் எல்லாமே ஒரு நோக்கத்திற்காக வழங்கப்படுவது. அந்த பர்பஸ் வந்து முடிஞ்ச பிறகு அந்த பவர்ஸ் வந்து அந்த நபருக்கு தேவையில்லை. ஏனென்றால் அந்த பவர்ஸ் வந்து அவர் வந்து மேலுலகத்துக்கு போறதுக்கு அது தேவையற்ற ஒன்று. அதனால வந்து அதை எடுத்துருவார், தேவையே கிடையாது. அதனால அர்ஜுனனுடைய பவர்ஸ் எல்லாமே வந்து போயிடும் இல்லையா? அவரால் யாரையுமே ரட்சிக்க முடியல அப்படின்னு வந்து சொல்வார் இல்லையா? அது ஏன்னா அவருடைய பொலிவு போய் எல்லாமே போயிடும்ன்றவார். ஏன்னா அவர்களும் இன்னும் கொஞ்ச நாள்ல கிளம்ப வேண்டியதுதான். ஸோ அவர்களும் இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எதுவுமே கிடையாது இந்த உடலுக்கு, இறைவனிடத்துல செல்வதற்கு. ஸோ அதனால நம்ம சாதாரண பக்தி அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போறோம். அதாவது அனன்ய பக்தி என்றக்கூடிய அந்த பக்தி ஒண்ணு மட்டும் இறைவனிடத்துல வச்சுட்டா போறோம். நமக்கு எந்த அப்புலன்ஸும் தேவையில்லை இல்லையா? அதாவது வைபவங்கள் தேவையில்லை, ஆற்றல் தேவையில்லை, எதுவுமே தேவை கிடையாது. வெறுமனே மனஸ்பூர்த்தியா இறைவன் எண்ணக்கூடிய அந்த பக்தி மட்டும்தான் பகவான் பாக்குறாரு. ஸோ அவர் அந்த நிலையில பகவான் எதை கொடுப்பார், எதை எடுத்துருவார் எல்லாம் நமக்கு தெரியாது. ஹி இஸ் ஹேவிங் எ ஃப்ரீ வில் இல்லையா? பகவான் நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். அதே மாதிரி நம்ம கிட்ட இருந்து எதை எடுத்துடணுமோ அதை எடுத்துருவார். நமக்கு எது நன்மையோ அதை தான் பகவான் செய்வார். அதனால அந்த நம்பிக்கை மட்டும் நாம கண்டிப்பா வச்சுக்கணும். மேலும் ஆனாலும் அவர்கள் அத்துணை சக்தி உடையவர்கள் அல்ல. ஆகையால் விஷ்ணுவின் அவதாரமாக பிறக்கும் பொழுது உயிரானது பகவானால் ஆற்றல் ஊட்டப்பட்டதாகும். ரித்துமன்னருக்கு இவ்வளவு ஆற்றல் எங்க இருந்து வருது? அது விஷ்ணுவனுடைய ஆற்றல்ல ஒரு ஆற்றல் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ரித்துமன்னரை பகவான் விஷ்ணுவின் அவதாரம் என்று கூறும் பொழுது அவர் ஒரு சக்தியாவேஷ அவதாரம் என்றும், பகவான் விஷ்ணுவினால் அதிகாரம் அளிக்கப்பட்டவர் பாகம் என்று உணர வேண்டும். விஷ்ணுவின் மறுபிறப்பாக செயல்படுவோர் பக்தி நெறியினை பரப்பதற்காக இறைவனின் ஆற்றலை பெறுவார்கள். அவர்களுக்கு அந்த ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா இறைவனுடைய பக்தி செயலை வந்து பரப்புறதுக்கு. அரசனாக இருந்து செயல்படும் போது அது சுலபமாக அடையப்படும். அதனால்தான் சில பிரபுபாதர் வந்து அவ்வளவு எதிர்பார்த்தார் மகாத்மா காந்தியினுடைய சப்போர்ட்டுக்காக. ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அப்பவே பகவத்கீதை வந்து நம்முடைய சிலபஸ்லயே வந்திருக்கும்.
அதனால வந்து நன்மையான ஒரு பலன்கள் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அடைந்திருக்கும். ஆனா மகாத்மா காந்தி அதை வந்து செய்யவே இல்லை. மேலும் இறைவன், அதாவது பின்னர் இறைவனை போன்று செயல்பட்டு அசுரர்களை வதங்களில் அதாவது அசுரர்களை போர்லன்னா அங்கதான் வதைக்கிறது, வாதங்களில் வென்று, சாத்திரங்கள் கூறிய வாதங்கள் கிடையாது, அது கரெக்டான வேர்டு கிடையாது, இங்கிலீஷ்ல தான் பார்க்கணும் அங்க என்ன சொல்லியிருக்காங்க கான்டெக்ட். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல எந்த கான்டெக்ட்ல எடுத்துக்கணும்னா, ஸோ அவங்க வந்து அசுரர்களை வந்து வெல்வதற்கான ஆற்றல் அவர்களிடத்துல உண்டு. அந்த ஆற்றல் வந்து விஷ்ணு தத்துவம், அதை கொண்டுதான் அவங்க வந்து வெல்கிறார்கள். பக்தி நெறியினை பரப்புகின்றனர். கீதையில் கூறப்பட்டது போல பக்தி நெறியினை அசாதாரணமாக பரப்புபவனை கண்டால் பகவான் விஷ்ணு அல்லது பகவான் கிருஷ்ணரால் அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கின்றான் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அசாதாரணமான இல்லையா? அப்படின்னா சாதாரணமான வேற, அப்படின்னா அசாதாரண மீன்ஸ் வெரி ரேர் இல்லையா? அப்படின்னா அந்த மாதிரி வந்து செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது இறைவனுடைய கருணை இருந்தா மட்டும்தான் செயல்படுத்த முடியும். சைத்தன்ய சரிதாமிரதம் அந்திய லீலையில கிருஷ்ண சக்தி வினா நகே தாரா பிரவர்த்தனக இல்லையா? வினா நகே, அவருடைய கருணை இல்லாம, அவருடைய ஆற்றல் இல்லாம இல்லையா, பகவானால் அதிகாரம் அளிக்கப்படாவிட்டால் ஒருவன் பகவான் தார நாகே அப்படின்னா இல்லை என்ற அர்த்தம். தாரா பிரவர்த்தன, அதாவது அவருடைய புகழை விவரித்து கூற முடியாது. சோ நாம சிரவணம் பண்றதும் கீர்த்தனம் பண்றதும் எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை தான். கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்காது, சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்காது. ஸோ இறைவனுடைய லீலைகளை சொல்வதும் கேட்பதற்கும் நமக்கு அவருடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். ஸோ அம்மனிதனுக்கு எதிராக நிந்திப்பவனும் ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ் இல்லையா? ஸோ வெறுப்போனும் பகவான் விஷ்ணுவிற்கு எதிராக குற்றம் இழைக்கின்றான் என்ற அர்த்தம். காலையில 10 அப்பன்கள் படிக்கிறோம் இல்லையா? டெடிகேட்டட் த லைஃப், அவங்கள வந்து நம்ம வந்து குற்றம் சொல்றது. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாருக்குமே இஸ்கான் இயக்கம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது இல்லையா? ஸ்ரீல பிரபுபாதருடைய கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு கிடையாது, ஞானமும் கிடையாது. அதனால அவங்களுடைய உணர்தல் வந்து, அதாவது லோயர் மோட்ஸ் இல்லையா, அது கீழான ஒரு ஆற்றலினால் அது அந்த அந்த செயல்கள் எல்லாமே செயல்படுத்தப்படும். பிளைண்டா அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க, காரணமே இருக்காது. இல்ல அவங்களுடைய தவறுதனால உணர்தலை வச்சு ஒரு கான்டெக்டோட அதை வந்து எடுத்துட்டு வருவாங்க. ஆனால் உண்மையான நோக்கத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பொறுமையும் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே வந்து வைஷ்ணவ அபராதத்துக்கு ஆட்கொள்ளப்படுகிறார்கள். அதனால யாருமே நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, அவதூறு மட்டும் சொல்லக்கூடாது. ஒரு தூய வைணவனை அவமதித்திற்காக அவர்கள் பகவானால் மன்னிக்கப்பட மாட்டார்கள். அது இன்னும் ஒரு படி இல்லையா? நெக்ஸ்ட் லெவல் சாத்திரங்கள் கூட இது போன்ற சான்றுகள் வந்து கிடைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பிரபுபாதர் வந்து ரெஃபர் பண்றாரு. ஓகே, இன்னைக்கு நாம இந்த எல்லாம் ஒரு நிமிஷம், எத்தனை 4 ஸ்லோகங்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், முடிச்சிடலாம். சத்வம் விம்ருஷ்யாஸ்ய பவம் பிரஜாபதே சங்கல்பனம் விஸ்வ ஸ்ருஜாம்பி ப்ருஹி ஐந்திரியம் சமாயாம் உபதர்ம மாதரம் பிரசண்ட பிரபோ ஜஹீஹி. யார் மாதாஜி வாசிக்கணும்? மாதாஜி பிரேமா மாதாஜி, லலிதா கண்ணன், வசந்தி மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிச்சிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்வம் விம்ருஸ்யாஸ்ய பவம் பிரஜாபதே சங்கல்பனம் விஸ்ய சுஜாம் பிபிப்ருஹி ஐந்திரீம் ச மாயாம் உபதர்ம மாதரம் பிரசண்ட பாகண்ட பதம் பிரபோ ஜஹி. சக மேற்சொன்ன தவம் நீ விம்ருஸ்ய கவனித்து, அஸ்ய உலகின் பவம் வாழ்விற்கு, பிரஜாபதே ஓ மக்களின் பாதுகாவலனே, சங்கல்பனம் தீர்மானம் உறுதி, விஸ்வஸ்ருஜாம் உலகில் உள்ள மூதாதையர்களின், பிபிப்ருகி நிறைவேற்றுவாயாக, ஐந்திரீம் இந்திரனால் உருவாக்கப்பட்டது, ச மேலும் மாயாம் மாயை, உபதர்ம சந்நியாசம் என்று அழைக்கப்படும் சமநெறிக்கு புறம்பான, மாதரம் அன்னை, பாகண்ட பதம் பாவச் செயல்களுக்கான பாதை, பிரபோ ஓ மன்னனே, ஜெகி செய் வெல்வாயாக. ஆல் குளோரிஸ் கோஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா, பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. ஓ பொதுமக்களின் பாதுகாவலனே,
விஷ்ணுவின் அவதாரமாக நீ பிறப்பெடுத்த நோக்கம் என்ன என்பதை அருள் கூர்ந்து சிந்திப்பாயாக. இந்திரனால் படைக்கப்பட்ட புறச்சமய நெறிகள் தேவையற்ற பற்பல சமயங்களுக்கு காரணமாக உள்ளன. அதனால் இப்போலிகளின் வளர்ச்சியினை உடனே தடுத்து நிறுத்துக. பொருளுரை: பிரம்மதேவன் பிருது மன்னரை பிரஜாபதே என்று அழைத்ததன் மூலம் பொதுமக்களின் நலத்தினையும் வளத்தினையும் பாதுகாக்கும் கடமை அவருக்கு இருக்கிறது என்பதை உணர்த்துகின்றார். பிருது மன்னர் முழுமுதற் கடவுளின் அதிகாரமளிக்கப்பட்டது இக்குறிக்கோளிற்காகவே. ஓர் லட்சிய மன்னனாக திகழ்பவன் மக்கள் சமய அறநெறிகளை முறையாக பின்பற்றுகின்றனரா என்று கண்காணிப்பதை கடமையாக கொண்டிருத்தல் வேண்டும். பிரம்மதேவன் பிருதுமன்னரிடம் பிரம்மதேவன் பிருதுமன்னரிடம் இந்திரனால் படைக்கப்பட்ட போலி சமய கொள்கைகளை வெல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். அதாவது பழிப்பாவதற்கு அஞ்சாத பாவிகளால் படைக்கப்படும் இது போன்ற போலி சமய அறிநெறிகளை தடுத்து நிறுத்த வேண்டியது ஓர் அரசன் அல்லது அரசின் கடமையாகும். ஆதியில் முழுமுதற் கடவுளால் அருளப்பட்ட சமய கொள்கை ஒன்றுதான். அது சீட பரம்பரை என்னும் வழியில் 2 வடிவங்களாக வருகிறது. இந்திரனுடன் கொண்ட சேவையில்லாத போட்டியினை நிறுத்தி விடுமாறு பிருத்துவை பிரம்மன் கேட்கிறார். ஏனெனில் அவன்தான் பிருத்து மகாராஜனால் 100 வேள்விகள் செய்ய விடாது தடுக்கும் உறுதியில் இருக்கிறான். மோசமான விளைவுகளை உண்டு பண்ணுவதற்கு பதிலாக அவதார நோகத்தினை கருத்தில் கொண்டு பிருத்து வேள்விகளை நிறுத்தி விடுவதே அவருக்கு சாலச் சிறந்ததாகும். இந்த நோக்கம் ஒரு நல்ல அரசினை நிறுவுவதற்கும் விஷயங்களை சரியான முறையில் கையாள்வதற்கும் உரியதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். மைத்ரே உவாச்ச இத்தம் சாலோக குருணா சமாதிஷ்டோ விஷாம்பதிஹி ததாஷா கிருத்வா வாத்சல்யம் மகோநாபிசா சந்ததே. வசந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 39. மைத்ரேய உவாச்ச இத்தம் சாலோக குருணா சமாதிஷ்டோ விஷாம்பதிஹி ததாச்ச கிருத்வா வாத்சல்யம் மகோநாபிச்ச சந்ததே. மைத்ரேய உவாச்ச மைத்ரேய மாமுனிவர் கூறினார். இத்தம் இவ்வாறு ச பிருத்து மன்னர் லோக குருணா உலக குரு பிரம்மதேவன் சமாஷ்டிஷ்ட அறிவுறுத்தப்பட்டு விஷாம்பதி மக்கள் தலைவனான மன்னன் ததா அவ்வழியில் ச மேலும் கிருத்வா செய்வதற்கு வாத்சல்யம் பாசம் மகோனா இந்திரனுடன் அபி கூட ச மேலும் சந்ததே அமைதி வழியை நாடுதல். மொழிபெயர்ப்பு. மைத்ரேய மாமுனிவர் தொடர்ந்து கூறினார். ஜகத்குருவான பிரம்மதேவனால் பிருத்து மன்னர் இவ்வாறு அறிவுறுத்தப்பட்டவுடன் அவர் யாகங்களின் மீது கொண்டிருந்த மோகத்தினை ஒழித்து இந்திரனுடன் மிகுந்த அன்புடன் சமாதானம் செய்து கொண்டார். தேங்க்யூ மாதாஜி. இதுதான் அதாவது இன்டெலிஜென்ட் பீப்புள் செய்யக்கூடிய செயல் இல்லவா? கிருத்வா ப்ருதா ஸ்நானாய பிரதவே பூரி கர்மணே வராந்ததுஸ்தே வரதாதி தன்ப பிரஹசி தர்பிதா. எஸ் வாசி. லலிதா கண்ணன் மாதாஜி. லலிதா கண்ணன் மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருதாவப்ருதா ஸ்நானாய பிரதவே பூரி கர்மணே வராந்ததுஸ்தே வரதா ஏ தத் பகிஷ்யித பிதாக. கிருத நிறைவேற்றப்பட்டு அலப்ருத ஸ்நானாய வேள்வி முடிந்தவுடன் நீராடுதல். பிருதவே பிருது மன்னருக்கு பூரி கர்மணே வீரச் செயல்கள் செய்து புகழ் பெற்றவர். வரான் வரங்கள் ததுகு அளித்தனர். தே அவர்கள் அனைவரும் வரதாகா ஆசிகள் அருளும் தேவர்கள். ஏ அவர் தத் பிரகர்ஷி இது போன்ற யஜ்யங்கள் செய்வது. தற்பிதா மகிழ்ச்சி அடைந்தனர். மொழிபெயர்ப்பு. இதன் பின்னர்
வேள்வி முடிந்தவுடன் செய்யும் நீராட்டத்தினை பிருது மன்னர் முடித்து கொண்டார். அதன் பிறகு அவர் தம் செயலினால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த தேவர்களினால் அருளப்பட்ட வரங்களையும் ஆசிகளையும் அவர் பெற்று கொண்டார். பொருளுரை: யக்யா என்றாலே பகவான் விஷ்ணுதான். அனைத்து யஜ்யங்களும் முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காகவே ஆகும். இவ்வேள்விகளினால் தேவர்கள் தாமாகவே மகிழ்ச்சியுற்று அவற்றை செய்பவர்களுக்கு வரங்களையும் ஆசிகளையும் அருள்கின்றனர். ஒருவன் மரத்தின் அடிவேரில் நீர் வார்க்கும் பொழுது அது இலை, கிளை, மொட்டு, மலர் என்று எல்லாவற்றையும் நிறைவேற்கிறது. இதுபோல் ஒருவன் வேள்விகளை செய்வதன் மூலம் பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்தினால் அவன் அனைத்து தேவர்களையும் தாமாகவே திருப்தி அடைய செய்கிறான். இதற்கு கைமாறாக தேவர்கள் அப்பக்தனுக்கு தங்கள் ஆசிகளை அருள்கின்றனர். ஆகையினால் ஒரு தூய பக்தன் தேவர்களிடம் நேரடியாக வரங்களை கேட்பதில்லை. அவனது ஒரே நோக்கம் முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு செய்வதே ஆகும். அதனால் அவனுக்கு தேவர்களினால் வழங்கப்படும் வரங்கள் போன்ற எதுவும் தேவைப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விப்ரா சத்யா விஷஷ்டுஷ்டா ஸ்ரத்தயா லப்த தக்ஷிணா ஆஷீஷோ யுயுஜு சப்தராதிராஜயா சத்ருதாக. வேற யாரும் வாசிக்கணும்? மீனாட்சி மாதாஜி இருக்காங்க. மீனாட்சி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி 2 பேர் இருக்காங்க. படிக்கணும். ஓகே, படிக்கிறேன்னா படிங்க. ராஜேஸ்வரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாருன்னா படிங்க. மீனாட்சி மாதாஜி ஆர் ராஜேஸ்வரி? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. சரி படி. விப்ரா சத்யாசிசஸ்துஷ்டா ஸ்ரத்தாய லப்த தக்ஷிணாஹ ஆசிசோ யுயுஜு சுத்தர் ஆதிராஜாய சத்கிருதா. விப்ரா அனைத்து அந்தணர்களும், சத்திய உண்மை, ஆசிஷ அவர்களது ஆசிகள், துஷ்டா மிகுந்த திருப்தியுடன், ஸ்ரத்தாய மிகுந்த மரியாதையுடன், லப்த தக்ஷிணா பரிசுகள் பெற்றனர், ஆசிஷா ஆசிகள், யுயுஜு அளித்தனர், ஸ்ரத்தா ஓ விதுரனே ஆதிராஜாய உண்மையான மன்னரின் மீது, சத்கிருதா கௌரவிக்கப்பட்டனர். மொழிபெயர்ப்பு: மிகுந்த மரியாதையுடன் ஆதிராஜாவான பிருது மன்னர் அவ்வேள்வி சாலையில் குழுமியிருந்த அனைத்து அந்தணர்களுக்கும் வேண்டிய பரிசுகளை வழங்கினார். வந்திருந்த அந்தணர்கள் அனைவரும் மிகுந்த திருப்தியுற்று தமது நல்லாசிகளை மனதார மன்னருக்கு அருளினர். ஆர் விஜயகுமாரி மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஆர் விஜயகுமாரி மாதாஜி. த்வஹாயுதா மகாபாஹோ சர்வ ஏவ சமாகதாஹ பூஜிதா தானமானாப்யாம் பித்ருதேவ ருஷி மாணவஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? ஆர் விஜயகுமாரி தான் சொன்னாங்க. த்வஹாயுதா மகாபாஹோ சர்வ ஏவ சமாகதஹ பூஜிதா தானமானாப்யாம் பித்ருதேவ ருஷி மாணவஹ. துவயா உம்மால் ஆசுதா அழைக்கப்பட்டனர். மகாபாகோ ஓ பூஜவல பராக்கிரமண, சர்வே அனைவரும், ஏவ உறுதியாக, சமாகதா கூடியிருந்தனர், பூஜித கௌரிக்கப்பட்டனர், தான தானம் மனாப்யாம் மரியாதையினால், பித்ருலோகத்தைச் சேர்ந்தவர்கள், தேவர்கள், ருஷி மாமுனிவர்கள், மாணவ அதுபோல சாதாரண மனிதர்கள். மொழிபெயர்ப்பு: அனைத்து மாமுனிவர்களும் அந்தணர்களும் கூறினர், ஓ பெருந்தோளுடைய மன்னனே, உமது அழைப்பின் பேரிலேயே அனைத்து வகையான உயிர்களும் இங்கே கூடியிருக்கின்றனர். அவர்கள் பித்ருலோகத்தை சேர்ந்தவர்கள். தேவர்கள், மாமுனிவர்கள் மற்றும் சாமானிய முனிவர்கள் இக்கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்றனர். இப்போது அவர்கள் அனைவரும் உமது நடவடிக்கையினாலும் அவர்களுக்கு நீர் அளித்துள்ள தானங்களினாலும் மிகுந்த மகிழ்ச்சியுற்றிருக்கின்றனர். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 4வது காண்டம் 19ஆம் அத்தியாயமான மன்னர் பிருதுவின் 100 அஸ்வமேத யாகங்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாகம் 1 இன்னைக்கு முடிஞ்சது. ஆக்சுவலி
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் புக்கு முடிஞ்சது 4th கேண்டோல. இன்னும் நம்ம செகண்ட் புக் தான் படிக்கணும். எல்லாரும் 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே ஹரே, ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஆல். ஸோ அதாவது நம்ம எல்லாம் இந்த அசோசியேஷன்ல இருந்து இந்த 4வது அத்தியாயம் 4வது கேண்டோ இல்லையா, இந்த 4வது இதுல வந்து புக்ல வந்து நாம 4வது காண்டம்ல வந்து முதல் புக் வந்து நாம இன்னைக்கு முடிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து குரு பரம்பரானுடைய கருணையாலும் இல்லையா, மேலும் இறைவனுடைய அருளாலும் இது நமக்கு செய்வதற்கான வாய்ப்பு கிட்டிட்டு, மேலும் இது அப்படியே கண்டினியூ ஆகணும்ன்ற பிரார்த்தனைகள் வந்து இறைவன் பாதங்களையும் குரு பரம்பரா வண்ணத்துல வச்சு நாளைக்கு நாம செகண்ட் அதாவது பாகத்தை வந்து பார்க்கலாம். மீனாட்சி மாதாஜிக்கு நாளைக்கு கொடுங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அவங்களுக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சத்வம் விம்ருஷ்யாஸ்ய பாவம் பிரஜாபதே சங்கல்பனம் விஸ்வ சுஜாம்பி ப்ரூஹி ஐந்திரியம் சாமாயாம் உபதர்ம மாதரம் பிரச்சண்ட பாகண்டபதம் பிரபோ ஜஹீஹி. சா மேற்சொன்ன, துவம் நீ, விம்ருஷ்ய கவனித்து, அஷ்ய உலகின், பவம் வாழ்விற்கு, பிரஜாபதே ஓ மக்களின் பாதுகாவலனே, சங்கல்பனம் தீர்மானம் உறுதி, விஸ்வஸ்ருஜாம் உலகில் உள்ள மூதாதையர்களின், விப்ருஹி நிறைவேற்றுவாயாக, ஐந்திரியம் இந்திரனால் உருவாக்கப்பட்டது, சா மேலும், மாயாம் மாயை, உபதர்ம சந்நியாசம் என்று அழைக்கப்படும் சமய நெறிக்கு புறம்பான. சோ உபதர்மம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ மாதரம் அன்னை, பாகண்ட பதம் பாவச் செயல்களுக்கான பாதை, பிரபோ ஓ மன்னனே, ஜஹி வெல்வாயாக. அப்படின்னா உபதர்மம் என்பது அந்தந்த காலகட்டங்கள்ல வந்து அவங்கவுங்க செய்யறது எல்லாமே ஒரு தர்மமா நினைச்சிட்டு செய்வாங்க இல்லையா. அதாவது எந்த சாஸ்திர விதிகள்லயுமே சொல்லப்பட்டிருக்காது, ஆனா அவங்க அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாம் செய்வாங்க. அதுதான் வந்து உபதர்மம். ஸோ ஒரு குடும்பத்துல வந்து சில பழக்க வழக்கங்கள் வந்து ஃபாலோ பண்ணிருப்பாங்க இல்லையா. ஸோ ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் வர்ஷிப் கூட வந்து உபதர்மம் கீழே தான் வரும். அதனால அது வந்து சாஸ்திர விதிகள் பிரகாரம் இருக்காது, ஆனா அதை வந்து அவங்க பரிபாலிச்சுட்டு இருப்பாங்க. அதுதான் உபதர்மம் கீழே வர்றது. ஸோ ஓ பொதுமக்களின் பாதுகாவலரே, விஷ்ணுவின் அவதாரமாக நீ பிறப்பெடுத்து எடுத்த நோக்கம் என்னவென்பதை அருள் கூர்ந்து சிந்திப்பாயாக. அப்படின்னா நீ வந்து மீண்டும் இந்த அஸ்வமேத யாகத்தை நிறைவு செய்யணுன்ற முயற்சியை வந்து நீ கைவிடணும்ன்றது வந்து இந்த இடத்துல மேலும் வந்து யார் சொல்றாரு, அதாவது பிரம்மதேவர். இந்திரனால் படைக்கப்பட்ட இந்த புறச்சமய நெறிகள் அப்படின்னா எக்ஸ்டர்னல், இந்த பௌதிக உலகத்துல நாம என்னெல்லாம் நாம நெறிகளா நம்ம செய்யறோம் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் சில இடத்துல வந்து செங்கல்ல வச்சு குங்குமம் வச்சு 3 கல்ல வச்சுட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க இல்லையா. இதை நம்ம ஊர்ல வந்து பார்க்கலாம், வில்லேஜ்ல எல்லாமே. ஸோ அந்த மாதிரி வந்து இட்ஸ் அ ப்ராசஸ். அது எங்கேயுமே வந்து சொல்லப்படலை, ஆனா அந்த நிலையில போயிட்டு அவங்க எந்த இறைவனை நோக்கி கும்பிடுறாங்கன்றதும் டார்கெட் தெரியாது. இதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை இல்லையா. ஸோ அது புற சமய நெறிகள் என்று சொல்லப்படுவது. ஸோ எந்த சாஸ்திர விதிகளிலுமே இருக்காது, ஆத்தென்டிசி இருக்காது, ஆனா அதை நம்ம வழியா கூட பின்பற்றி இருந்திருப்போம். அது நம்முடைய நம்பிக்கை இல்லையா. ஒருவருடைய நம்பிக்கையினால ஒரு செயலை வந்து செய்யும் பொழுது அதுவே நம்ம வந்து அந்த நெறிகளாவே நம்ம வாழையடி எடுத்துட்டு வரும்போது அது புற நெறிகளா ஆகிறது. ஸோ புற சமய நெறிகள் தேவையற்ற பற்பல சமயங்களுக்கு காரணமாக இருக்கிறது. அப்படின்னா அவங்களே ஒரு சமயத்தை வந்து தோற்றுவிச்சிருவாங்க இருக்கு இல்லையா. எத்தனையோ சமயங்கள் இல்லையா, எத்தனையோ அதாவது குரு அதாவது அவங்களே ஸ்டார்ட் பண்ணிருக்கக்கூடியது, அவங்களுக்கு மூலமா யாரிடத்துல இருந்து அந்த பரம்பரா சிஸ்டமே இருக்காது. இப்படி எல்லாம் வந்து இருக்கக்கூடிய காரணம் வந்து இதுதான். அவங்களே ஒரு குறிப்பிட்ட ஓமையை வச்சு இதுதான் செய்யணும்ன்றத வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. சாஸ்திர விதிகள் பிரகாரம் இருக்காது இல்லையா. சோ 4 சம்பிரதாயங்களை தவிர்த்து மிச்சம் எல்லாமே வந்து உபதர்மம் கொண்டுதான் செய்யப்படுத்துவது. அப்படின்னா
அவர்களே வந்து செயல்படுத்தக்கூடிய செயல்கள் தான். அவங்களுடைய நியமங்கள் எல்லாம் அவங்களே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்க தான். சிலது ரெஃபர் பண்ணியிருப்பாங்க, சிலது வந்து அவங்களே உரித்தான செயல்கள்ல அவங்க செய்வாங்க. அது உபதர்மம் ஆகின்றது. பிரம்மதேவர் பிருதுமன்னரை பிரஜாபதி, ஏன்னா அவர் வந்து மக்களுடைய பாதுகாவலர் இல்லையா, அரசனாக இருந்து அவர் எல்லோரையுமே காப்பாற்றணும்னு நினைக்கிறார். அதனால்தான் அவரை பிரஜாபதி. பிரஜாபதினா இந்த பிரபஞ்சத்துல அதாவது பிரஜைகளை அபிவிருத்தி செய்பவர்கள் தான் இல்லையா. முதல்ல பிரம்மர் வந்து பிரஜாபதிகளை தான் படைச்சார். ஆனா இங்க பிரஜாபதி என்ற ஒரு டைட்டில வந்து பிரம்மதேவர் வந்து யாருக்கு கொடுக்கிறார், அதாவது பிருதுமன்னருக்கு கொடுக்கிறார். ஆக்சுவலி கடமை, அதாவது பொதுமக்களுடைய நலனையும் வளத்தினையும் பாதுகாக்கும் கடமை அவருக்கு இருக்கிறது என்பதை வந்து உணர்த்துகிறார். பிருதுமன்னர் முழுமுதற் கடவுளனால் அதிகாரம் அளிக்கப்பட்ட குறிக்கோளுக்காகவே, இக்குறிக்கோளுக்காக தான் அவருக்கு வந்து அந்த சக்தி ஆவேச அந்த நிலை வந்து அவருக்கு வழங்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் வந்து இறைவனுடைய ஆற்றல் வந்து அவருக்கு வழங்கப்பட்டதுக்கான காரணமே அதுதான். சோ ஒரு லட்சிய மன்னனாக திகழ்பவன் மக்கள் சமய நெறிகளை முறையாக பின்பற்றுகின்றனவா என்று கண்காணிப்பதை கடமையாகி கொண்டிருத்தல் வேண்டும். வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. நம்மளே ஒரு சாஸ்திர விதியை வந்து நியமத்தை வந்து நாம செய்து விடக்கூடாது, கிரியேட் பண்ணக்கூடாது, அது தவறு. மேலும் பிரம்மதேவன் பிருதுமன்னரிடம் இந்திரனால் படைக்கப்பட்ட போலி சமய கொள்கைகளை வெல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். அவன் மேலும் அந்த தவறு இழைக்காத இருக்கிறதுக்கு ஒண்ணு. சோ அந்த மாதிரி அவன் செய்தது தவறு என்பது எல்லாருக்குமே வந்து தெரிய வரும் இல்லையா. அதனால இவர் வந்து ஆல்ரெடி ஒரு தூய பக்தி நிலையில இருக்கிறதுனால இவர் வேள்விகள் செய்துதான் அந்த செயல்ல வந்து அந்த நற்பலனை வந்து செயல்படுத்தணும்ன்ற அவசியமே கிடையாது. பீயிங் எ செயின்ட்லி கிங் இல்லையா. சோ இவ்வளவு செய்ய முடிஞ்சதுக்கு இறைவனுடைய கருணை இருந்தது. இதுதான் இறைவன் சித்தம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தான் வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு இப்ப பிரம்மதேவர் பிருத்துவிடம் எடுத்து வைக்கிறார் இல்லையா. இது போன்ற போலி சமய அறநிலைகளை தடுத்து நிறுத்த வேண்டியது ஒரு அரசன் அல்லது அரசின் கடமையும் ஆகும். ஆதியில் முழுமுதற் கடவுளால் அருளப்பட்ட சமய கொள்கை ஒன்றுதான். ரிலிஜியஸ் பிரின்சிபல் ஒண்ணுதான் கொடுத்தார், சனாதன தர்மம், வர்ணாசிரம தர்மம். அது சீடப்பரம்பரை என்னும் வழியில 2 வடிவங்களாக வருகிறது. இந்திரடன் கொண்ட தேவையில்லாத போட்டினை நிறுத்தி விடுமாறு பிருது மன்னர் வந்து பிருத்துவை வந்து பிரம்மன் வந்து கேட்டுக்கொள்கிறார். ஏனெனில் அவன்தான் பிருத்து மன்னரால் 100 வேலிகள் செய்ய விடாது தடுக்கும் உறுதியில் இருக்கின்றான். யாரு? இந்திரன். மோசமான விளைவுகளை உண்டு பண்ணுவதற்கு பதிலாக அவதார நோக்கத்தினை கருத்தில் கொண்டு பிருத்து வேள்விகளை நிறுத்தி விடுவதே அவருக்கு சால சிறந்ததாகும் அப்படின்ட்டு அட்வைஸ் யாரு கொடுக்குறாங்க? பிரம்மதேவர் கொடுக்கிறார். இந்த நோக்கம் ஒரு நல்ல அரசின் நிறுவுவதற்கும் விஷயங்களை சரியான முறையில் கையாள்வதற்கும் உரித்தாகும். we should handle the right action at right time. இது ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து சரியான செயல் சரியான காலகட்டத்துல செய்யும்போது அவரோட வாழ்க்கையில வந்து எல்லாமே பக்குவமாக அமையும். சோ சரியான காலத்தில் சரியான செயல்கள் செய்யாவிட்டால் அவர்கள் வந்து நிறைய சங்கடங்களை அனுபவிப்பார்கள். இப்ப வயதான காலத்துல மட்டும்தான் நம்ம பக்தி பண்ண போறேன்னு நினைச்சுட்டு பிளான் பண்ணக்கூடிய ஜெனரேஷன்ஸ் உண்டு. இப்போ நீங்க எல்லாம் இப்பதானே பண்றீங்க, அது மாதிரி நாங்களும் அந்த வயசுல பண்ணிப்போம். நீங்க எது சொன்னாலும் இந்த ஜெனரேஷன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இது இல்லையா. ஆனா அந்த வயோதிக காலத்துல நம்ம அவங்கள கம்பேர் பண்ணும்போது நாமளே இந்த அளவுக்கு இப்ப ஹெல்த்தியா இருக்கும். எப்படி நம்ம அப்பா அம்மா நம்மளை விட இன்னும் ஹெல்த்தியா இருந்தாங்களோ அவங்களை கம்பேர் பண்ணும்போது நாம அவ்வளவு ஹெல்த்தி கிடையாது இல்லையா, ஆரோக்கியம் கிடையாது நமக்கு. சோ நம்முடைய பிள்ளைகள் இன்னும் ஆரோக்கிய நிலையில பாத்தீங்கன்னாக்கா டே பை டே அது வந்து டீக்ரேடிங் தான் அது இல்லையா. சோ ஒரு ஆயுட்காலம் என்பது கூட பாத்தீங்கன்னா ஒரு முன்னாடி 80 100 எல்லாம் இருந்தாங்க, இப்ப 75 இல்லையா. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போக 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 என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஆயுட்காலமே பாத்தீங்கன்னா குறைந்ததாக வந்துட்டே இருக்கும். கலியுகம் வந்து ரொம்ப களி முத்தி போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது the highest age of a grandparent வந்து 20 தான் இருக்குமா. ஒரு பாட்டி தாத்தாவுக்கு வந்து இருக்கக்கூடிய வயது என்னன்னா 20 அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்னும் எவ்வளவோ காலங்க இருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து பிற்காலத்துல வரும் என்று சொல்லப்படுகிறது. சோ இந்த மாதிரி இந்த டீக்ரேடேஷன் ஆஃப் கலியுகத்துல வந்து எல்லாமே வந்து குறையாயுள் 100ல இருந்து இன்னும் குறைய ஆரம்பிக்கும்ன்றதுதான் எடுத்துரைக்கப்பட்டுட்டே இருக்கு. மைத்ரேய உவாச இத்தம் சலோக குருணா சமாதிஷ்டோ விஷாம்பதிஹி ததாஷா கிருத்வா வாத்சல்யம் மகோனாபிசா சத்ததே. இது கேட்ட பிறகு அவர் வந்து ஏத்துக்கிறார் இல்லையா. பிரம்மர் சொன்னதை வந்து யார் ஏத்துக்கிறாரு? ரித்து மகாராஜ் ஏத்துக்கிறார். மைத்ரேய உவாச்ச, மைத்ரே மாமுனிவர் கூறினார் விதுரனிடத்துல, இத்தம் இவ்வாறு சா பிருத்து மன்னர் லோக குருனா உலக குரு பிரம்மதேவன் சமாதிஷ்ட அறிவுறுத்தப்பட்டு விஷாம்பதி மக்கள் தலைவனான மன்னன்
ததா அவ்வழியில் சா மேலும் கிருத்வா செய்வதற்கு வாத்சல்யம் பாசம் மகோனா இந்திரனுடன் அபி கூட சா மேலும் சந்ததே அமைதியை வழியை நாடுதல். சோ அமைதி ஒன்றுதான் இந்த பிரபஞ்சத்துல வந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் அமைதியும் தான் ஒரு இந்த உலகத்துல வந்து நன்மை கிடைக்கும் இல்லையா? அதை விடுத்து நான் பெரியவனா நீ பெரியவனான்னு போட்டி போட்டுட்டே போனோம்னா அங்கே அமைதி என்பது கண்டிப்பாக இருக்காது. சோ மேலும் மைத்ரே முனிவர் வந்து தொடர்ந்து கூறுகிறார், ஜெகத்குருவான பிரம்மதேவனால் ரித்து மன்னர் இவ்வாறு அறிவுறுத்தப்பட்டவுடன் ரித்து மன்னர் யாகங்கள் மீது கொண்டிருந்த மோகத்தினை ஒழித்து இந்திரனின் மீது இருந்த மிகுந்த அன்புடன் சமாதானம் செய்து கொண்டார். அவர் இன்னும் நான் இதை வெள்ளி செய்யல அப்படிங்கிறத வந்து செய்யறார். கிருத்வா பிரத ஸ்நானாய. இங்க பிருத்து மன்னருடைய உயர்வான குணத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா? பீயிங் எ டிவைன் குவாலிட்டியில. சோ ஒரு குரு எடுத்துரைக்கிறார் இல்லையா? இப்போ பிரம்மதேவர் வந்து ஜெகத்து குருவா அந்த ஸ்தானத்தை வந்து எடுத்துரைக்கும் பொழுது அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார் அவர். நான் ஏன்னா அது ஜஸ்டிபிகேஷன் கிளியரா கொடுத்துட்டார் இல்லையா? அதை நீ ரைட்டான அர்த்தம் புரிஞ்சுப்போன்னு சொல்றார். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல வந்து அது எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த பக்குவத்தோடு நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறார். ஓ கிருத்தவா பிருத ஸ்நானாய பிருத்தவே பூரி கர்மணே வரான் ததுஸ்தே வரதாயே தத் பிரஹீசி தர்பிதா. கிருத நிறைவேற்றப்பட்டு அவர் உத்த ஸ்நானாய வேள்வி முடிந்தவுடன் நீராடுதல். பிருத்துவே பிருத்து மன்னருக்கு பூரி கர்மனே வீர செயல்கள் செய்து புகழ் பெற்றவர். வரான் வரங்கள் தது அளித்தனர் தே அவர்கள் அனைவரும் வர தா ஆசிகள் அருளும் தேவர்கள். ஏ அவர் தத் பர்ஹிஷி இது போன்ற யஜ்ஞங்கள் செய்வது தர்பிதா மகிழ்ச்சி அடைந்தனர். இதன் பிறகு வேள்வி முடிந்தவுடன் செய்யும் நீராட்டத்தினை வந்து செய்து கொண்டார். யாரு? பிருத்து மன்னர் முடித்து கொண்டார். ஏன்னா இனிமே வேள்வி பண்ண முடியாது, அதனால அவர் அப்படியே நிறுத்திட்டு வேள்வி முடிஞ்சதுன்னா எப்படி என்ன செய்வாங்களோ அந்த செயல்கள்ல அவர் ஈடுபட்டார். அதன் பிறகு அவர் தம் செயலினால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தேவர்களினால் அருளப்பட்ட வரங்களையும் ஆசிகளையும் அவர் பெற்றுக்கொண்டார். எல்லாருமே நல்ல ஆசிகள் வந்து வழங்கினார்கள். யஜ்ஞ என்பது பகவானை குறிக்கக்கூடிய சொல், விஷ்ணுவைத்தான் குறிக்கும். அனைத்து யஜ்ஞங்களும் முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவையே திருப்திப்படுத்துவதற்காகவே ஆகும். இவ்வேள்விகளினால் தேவர்கள் தாமாகவே மகிழ்ச்சி உற்று அவற்றை செய்பவர்களுக்கு வரங்களையும் ஆசிகளையுமே அளிக்கிறார் இல்லையா? நாம் எந்த யஜ்ஞம் செய்தாலும் அது இறைவனுக்குத்தான் சேரும். ஆனால் அந்த யஜ்ஞங்களால் அவர் மகிழ்ச்சி உற்று அவர் வந்து அதாவது நம்முடைய நோக்கம் என்ன அதை பொறுத்துதான் அவருடைய மகிழ்ச்சி அமையும். தன்னலமற்ற நிலையிலிருந்து செயல்படுவது பகவான் எப்பவுமே வந்து விரும்புவார் இல்லையா? அனைத்து உயிர்வாழிகளுமே நன்மை பெறட்டும் அப்படிங்கிற இன்டென்ஷன் நமக்கு கண்டிப்பா இருக்கணும். மேலும் ஒருவன் மரத்தின் அடிவேரியில் நீர் பார்க்கும் பொழுது அது இலை கிளை எல்லாவற்றுக்குமே அந்த நீர் வந்து செல்லும் இல்லையா? அது போல ஒருவன் வேள்விகள் செய்வதன் மூலம் பகவான் விஷ்ணுவை வந்து திருப்திப்படுத்துவதற்காக அவனோட அனைத்து தேவர்களும் தாமாகவே திருப்தி செய்கின்றனர் இல்லையா? சோ பகவான் திருப்தி கொண்டால் அவருடைய அங்கங்களாக இருக்க தேவர்கள் இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்து தேவர்கள் வந்து அவர்களும் வந்து திருப்தி கொள்கிறார்கள், தலைபாகத்தில் இருப்பவர்கள் இல்லையா? மேலும் இதற்கு கைமாறாக தேவர்கள் அப்பக்தனுக்கு தங்கள் ஆசீர்வாதங்களை எல்லாமே வழங்குகிறார்கள். ஆகையினால் தூய பக்தன் தேவர்களிடம் நேரடியாக வரங்களை கேட்பது கிடையாது. அவங்க எல்லாமே முழுமுதற் கடவுளை பார்த்துப்பார் அப்படின்ட்டு. ஆனா நமக்கு எந்த மீடியால இருந்து நமக்கு எல்லாமே வருது? டைரக்டா பகவானுடைய அருளை விட இன்டைரக்டா வர்றதுதான் ஜாஸ்தி நமக்கு இல்லையா? அவனது ஒரே நோக்கம் முழுமுதற் கடவுளுக்கு தொண்டு செய்வதே ஆகும். அதனால் அவனுக்கு தேவர்களால் வழங்கப்படும் வரங்கள் போன்ற எதுவுமே அவனுக்கு தேவைப்படுவது கிடையாது. இருந்தாலும் தேவர்களால் வரங்கள் வழங்கப்பட்டால் அது அனைத்தும் அதாவது அனைத்தையுமே ரட்சிக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதங்களாக அவன் ஏற்றுக்கொள்வான். விப்ர சத்யா இஷஷ்டுஷ்டா ஸ்ரத்தயா லப்த தக்ஷிணா ஆஷீஷோ யுயுஜு சத்தர் ஆதிராஜாய சத்கிருதா. விப்ர அனைத்து அந்தணர்களும், சத்திய உண்மை, ஆசிஷு அவர்களது ஆசிகள், துஷ்டா மிகுந்த திருப்தியுடன், ஸ்ரத்தையா மிகுந்த மரியாதையுடன், லப்த தக்ஷிணா பரிசுகள் பெற்றனர், ஆசிஷு ஆசிகள், யுயுஜு அளித்தனர், சத்த ஓ விதுரனே ஆதிராஜாய உண்மையான மன்னரின் மீது சத்கிருதா கௌரவிக்கப்பட்டனர். சோ மிகுந்த மரியாதையுடன் வந்து அவர்களும் வந்து ஆசீர்வாதங்கள் வழங்கினார். மேலும் பிருத்து மன்னர் அவர்களுக்கு வந்து நல்ல அதாவது பரிசு பொருட்களை பொறுத்து அவங்களையும் கௌரவித்தார் ஆக்சுவலி. சோ அனைத்து அங்க இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வேண்டிய பரிசுகளை வந்து யாரு? பிருத்து மன்னர் வந்து வழங்கினார்.
வந்திருந்த அந்தணர்கள் அனைவரும் மிகுந்து திருப்தியுற்று தமது நல்லாசிகளை பிருத்து மன்னருக்கும் வந்து ஆசீர்வாதங்கள் இஸ் வெரி வெரி ரொம்ப முக்கியம். சோ ஒரு குருனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றாலே நம்ம எப்படியோ கடந்து போயிடலாம் இல்லையா? சோ துவாயாயூத மகாபாஹு சர்வ ஏவ சமாகதாக பூஜிதா தானமானாப்யம் பித்ருதேவ ருஷி மாணவ தியாதவ்யா உம்மால் ஆசுதா அழைக்கப்பட்டனர். மகாபாகோ ஓ குஜபல பராக்கிரமனே, சர்வே அனைவரும், ஏவ உறுதியாக, சமாகதா கூடியிருந்தனர், பூஜிதா கௌரவிக்கப்பட்டனர், தான தனம் தானம், மானாப்பியா மரியாதையினால், பித்ருலோகத்தை சேர்ந்தவர்கள். சோ அங்க எல்லாருமே குழுமி இருந்தாங்க. மேல இருந்த லோகங்கள்ல அப்புறம் இந்த பூமண்டலத்துல இருந்தவங்க எல்லாருமே இருந்தாங்க. சோ தேவர்கள், ருஷி மகாமுனிவர்கள், வானவ, அது போல சாதாரண மனிதர்கள். அனைத்து மாமுனிவர்களும் அந்தணர்களும் கூறினார்கள், ஓ பெருந்தோளுடைய மன்னனே, உமது அழைப்பின் பேரிலே அனைத்து வகையான உயிர்களும் இங்கே கூடியிருக்கின்றன இல்லையா? மேல இருக்கக்கூடிய 6 லோகங்கள், 7 லோகம், 7வது லோகம் நம்ம பூமண்டலம், இங்க இருக்கவங்களும் அங்க குழுமி இருக்கிறாங்கன்றத வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் பித்ருலோகத்தை சேர்ந்தவர்கள், தேவர்கள், மாமுனிவர்கள் மற்றும் சாமானிய மனிதர்கள் இக்கூட்டத்தில் பங்கு கொண்டிருக்கின்றனர் இல்லையா? இப்பொழுது அவர்கள் அனைவரும் அது நடவடிக்கைகளாலும் அவர்களுக்கு நீர் அளித்த தானங்களினாலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தது இல்லையா? அவர் நடந்து கொண்ட விதம் மற்றும் அவர் அளித்த பரிசு, இதனால் அவர்கள் எல்லோருமே ஆனந்தம் பட்டார்கள் என்று இந்த இடத்துல மைத்ரேய ரிஷி வந்து நமக்கு எடுத்து வச்சிருக்கார். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 19ஆம் அத்தியாயத்துக்கான மன்னர் பிருதுவின் 100 அஸ்வமேத யாகங்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தருடைய பொருளுரை வந்து நிறைவடைகிறது. மேலும் 4ஆம் காண்டம் பாகம் 1 முற்றிற்று. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த பிடிஎஃப்பும் முடிஞ்சது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம முடிச்சிருக்கோம். நாம முடிச்சிருக்கோம் மாதாஜி. எஸ் எஸ், நாம முடிக்கல, இறைவன் நமக்கு அருள் பாலித்திருக்கார். நாளைக்கு நாம 2வது கேண்டோ, அதாவது அந்த 2வது பாகத்தை பார்க்கலாம் நாளையில இருந்து. ஓகே. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण